हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे,
ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே, ஹரே ராம ராம ஹரே கிருஷ்ண கிருஷ்ண டீச்சர் வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ண. அப்புறம் டீச்சர் இப்ப கிளாஸ் எடுக்கும். ஓகே, தேங்க் யூ மாதாஜி, தேங்க் யூ so much. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண. நல்லா ஜபிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஏன் தொண்டை சரியில்லையா? கரகரன்னு இருக்கு. ஆமா நெட் சரியில்லை, நெட் சரியில்லை. மாதாஜி, எனக்கு ஒரு சின்ன டவுட் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. எனக்கு இங்க அந்த ஹரே ராமா அதுக்கு போயிருவேன்னா, ஹரே ராமா குரூப்ல சேர்ந்துருந்தா இங்க பஜனைக்கு போவேன். அங்க ஹரே ராமன்னு சொல்லிட்டு எனக்கு அதே வருது, அப்படி சொல்லக்கூடாதா? இங்க சொல்லக்கூடாது மாதாஜி. ஹரே ராமா ராமா ஃபர்ஸ்ட் ராம மந்திரம் உயர்ந்தது. அது சொல்றதுக்கு சில விதிமுறைகள்லாம் இருக்கு மாதாஜி. அது எடுத்தோன்னு சொல்லக்கூடாது. ஆனா கிருஷ்ணா அப்படிங்கிற சொல்றது எந்த டயத்துல எனி டைம் சொல்லலாம். கிருஷ்ணரை அவர் ஏத்துக்குவாரு. அதனால இப்ப கிருஷ்ணரை சொல்லிட்டு ராமரை சொல்லும் பொழுது நம்ம எந்த இடத்துல வேணா உச்சரிக்கலாம். அந்த இடத்துல நமக்கு எந்தவித கெடுதலும் வராது. ஆனா ராம மந்திரத்தை எடுத்து ஃபர்ஸ்ட் சொல்லணும்னா அதுக்கு நீங்க நேம நிஷ்டையோட இருக்கணும். அதெல்லாம் அதுக்கான இதுல சொல்லி ஆரம்பிக்கணும். அதனாலதான் நமக்கு ஈஸி பண்றதுக்காக தான் நமக்கு சைத்தன்ய மகாபிரபு ஃபர்ஸ்ட் கிருஷ்ண மந்திரத்தை சொல்லி பின்னாடி ராம மந்திரத்தை மாத்தி கொடுத்திருக்கிறாங்க. சரி மாதாஜி. அதனால ஹரே சொல்லிட்டு சொல்லுங்க. சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கட் ஆகுது. கட் ஆகுதா? கேக்குதா? ஹரே கிருஷ்ணா. இப்ப கேக்குது. கேக்குது கேக்குது மாதாஜி, கேக்குது. ஓகே, நான் வீடியோ வேணா ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே மாதாஜி, ஓகே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இந்த 3 மணி செஷனுக்கு வந்திருக்கிற எல்லா பக்தர்களையும் நம்ம இஸ்கான் மேங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு பார்க்க போறது அத்தியாயம் 12 பக்தி யோகம். அது நம்ம இப்ப 2வது சாப்டர், 2வது டிவிஷனை முடிக்க போறோம் இன்னையோட. நம்ம ஃபர்ஸ்ட் கர்ம யோகம் 6 சாப்டர் படிச்சோம். 7ல இருந்து 12 வரையிலும் பக்தி யோகத்தை பத்தி படிக்கணும். அது நாளைக்கு 13ல இருந்து 18 வரையில் உள்ள சாப்டர்ஸ் ஞான யோகத்துல வந்துடும். இன்னைக்கு லாஸ்ட் இந்த பக்தி யோகத்துல கடைசி சாப்டர். இதுல பகவானுடைய பக்தி என்னென்ன விதமா பக்தி பண்ணலாம், அதுக்கான படிநிலைகள், பகவானுடைய பக்தர்கள் அவங்க எப்படி எல்லாம் பக்தி செஞ்சாங்க, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இதுல இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பிரணதி சொல்லிடலாம். இன்னைக்கு யாராவது பிரணதி சொல்ல விருப்பப்படுறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகய சக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீன பந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்தா நமோஸ்துதே. தத்த காந்தன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்பதர்ப்யக்ஷ கிருபா சிந்துப்யேவ ச
பதிதானம் பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமக. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணா பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाशसात्य देशधारिणे. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நேத்தி 11வது அத்தியாயம் பார்த்தோம், விஸ்வரூப தரிசனம். இங்க அர்ஜுனன் நேரடியா போர்க்களத்துல பார்த்ததை நம்ம பகவத்கீதை மூலமா நாமளும் அந்த விஸ்வரூபத்தை தரிசனம் பண்ணோம். அதுல என்னென்ன நம்ம பார்த்தோம், என்னென்ன நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத யாராவது உங்களுக்கு புரிஞ்சதை நீங்க அவங்கவுங்க சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. யாருக்குமே எதுவுமே புரியலையா? மாதாஜி யாருக்கு தெரிஞ்சதுன்னு சொல்லுங்க. மாதாஜி வெயிட் பண்றாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. சொல்லுங்க. விஸ்வரூபத்தை பத்தி பார்த்தோம் மாதாஜி. அது அர்ஜுனன் வந்து தனது பிரபஞ்ச தோற்றத்தை காட்டும்படியா கிருஷ்ணரிடம் வேண்டினாரு. அதுக்கப்புறம் பகவான் வந்து அவருடைய உபதியெல்லாம் காட்டுறாரு. படைத்தல், காத்தல், அடித்தல், இதெல்லாம் காட்டுறாரு. பகவானின் அளப்பரிய ஆற்றலை கண்டு அர்ஜுனன் வந்து பகவானை வந்து புருஷர்கள்ல வந்து உத்தம புருஷரா நினைச்சு அவரை துதிப்பாடுறாரு. துதிப்பாடல அர்ஜுனன் வந்து பகவான் விஸ்வரூபத்தை காட்டும்படி வேணும்னோட தனக்காக கடவுள் தான் என்று, நானும் கடவுள் தான் என்று சில பேரு சொல்லுவாங்கல்ல மாதாஜி, அவங்களுக்கெல்லாம் இந்த நாத்திகவாதிகளுக்கெல்லாம் நீங்களும் கடவுள்னா இந்த மாதிரி விஸ்வரூபத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்றதுக்காகவே, மற்றவங்களுக்காக தான் அர்ஜுனன் வந்து இந்த விஸ்வரூபத்தை வந்து பகவானை காட்டுற சொல்றாரு. பிற்காலத்துல இப்ப எல்லாம் நிறைய நாத்திகவாதிகள்லாம் இருக்காங்கல்ல, நான் தான் கடவுள் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட எல்லாம் இந்த மாதிரி நீங்க விஸ்வரூபத்தை காட்டுங்க அப்படின்னு சொன்னா அப்ப அவங்களால முடியாது. அப்பாவது அவங்க ஒத்துக்குவாங்க மாதாஜி. அதுக்காக தான். அப்புறம் வந்து அர்ஜுனனுக்கு வந்து பகவானோட அந்த விஸ்வரூபத்தை அந்த ஊனக்கண்ணால பார்க்க முடியாது. அப்ப பகவான் வந்து அவனுக்கு ஒரு திவ்ய திருஷ்டியை கொடுக்குறாரு. அந்த திருஷ்டி மூலமா பாக்குறாரு. அப்ப 12 ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்திரர்கள், அஸ்வினி குமாரர்கள், அப்புறம் தேவர்கள், முனிவர்கள், இவங்க எல்லாத்தையும் பகவானுடைய யோக சக்தியின் மூலமா இறைவனாக முகமது கடவுள் வந்து தனது விஸ்வரூபத்தை வந்து அர்ஜுனனுக்கு வந்து காட்டினார். நமஸ்தே ஜி. நமஸ்தே பிரபு. அப்புறம் வந்து பகவான் வந்து முன்னாடி வந்து துரியோதனன் வந்து தூதரா வரும்போது பகவானை வந்து இழிவுபடுத்துறதுக்காக அந்த சேர்ல உட்கார வச்சு இது பண்றாங்க மாதாஜி. அப்ப வந்து ஒரு தடவை விஸ்வரூபத்தை காட்டினாரு. ஆனா இந்த அளவுக்கு விஸ்வரூபத்தை காட்டல. இது அர்ஜுனனுக்கு வந்து முழுமையா காட்டினாரு விஸ்வரூபத்தை. இது துரியோதனன்லாம் இந்த அளவுக்கு இது பண்ணல. அப்புறம் யசோதா அம்மாவுக்கு வந்து மண் தின்னப்ப காமிச்சாங்க, வாய திறக்கிறப்ப அண்ட முழுவதும் காமிச்சாங்க யசோதா அம்மாவுக்கு. அப்போ ஒரு தடவை, இப்ப 3 தடவையா விஸ்வரூபத்தை பகவான் வந்து காட்டினார் மாதாஜி. அப்புறம் வந்து அர்ஜுனன் வந்து இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் முன்னாடி வந்து சக்கிய ரசத்தை காட்டினார். அதுக்கப்புறம் பகவானை வந்து பகவானா பார்த்ததுக்கு அப்புறம் அந்த அற்புத ரசத்தை காட்டி பகவான்கிட்ட வந்து கரங்களை கூப்பி அடிபணிந்து கேட்கிறாரு அர்ஜுனன் வந்து. மற்றதெல்லாம் 33 கோடி தேவர்கள், ரிஷிகர், இவங்க யாராலுமே பகவானை பார்க்க முடியாது. அப்புறம் வந்து அந்த வடிவத்துல வந்து பிரபஞ்ச வடிவத்துல 33 கோடி தேவர்கள், ரிஷிகள், 84 வகையான உயிரினங்கள், அப்புறம் தாமரை மலரில் உள்ள பிரம்மா, சிவபெருமான், இவங்களையெல்லாம் பாக்குறாரு மாதாஜி. அர்ஜுனன் வந்து பாக்குறாரு. நிறைய இருக்கு. இவ்வளவுதான் எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சது மாதாஜி. வேற யாராவது சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. அவருடைய வடிவத்துல அநேக கண்கள், அநேக வாய்கள், அநேக வயிறு,
எல்லாத்தையும் பாக்குறாரு இல்லையா? அப்புறம் அவருடைய தோற்றம் எப்படி இருக்கு? ஒளி பொருந்தியதா இருக்கு. நெருப்பு சூரியன் 1000 கோடி சூரியன் உதித்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி அவருடைய கண் ஒரு கண் சூரியன். அந்த சூரியனுடைய இதுக்கு ஒப்பானதா கூட இந்த பிரபஞ்ச வடிவத்தை எடுத்து சொல்லலாம் அப்படின்றத எனக்கு சொன்னீங்க. அப்புறம் நிறைய மாலைகள் அணிந்திருந்தாரு, ஆடைகள் அணிந்திருந்தாரு. அப்புறம் நறுமணங்கள், நறுமணமிக்க சந்தனம் அதெல்லாம் பூசி இருந்தாரு. அதெல்லாமும் எப்படி இவருக்கு இருக்குது? வாசனை மிகுந்ததா இருக்கு, ஒளி மிகுந்ததா இருக்கு. இப்படி எல்லாத்தையும் பாக்குறாரு இல்லையா? அப்புறம் இவங்க எல்லாம் எப்படி அவர் வாய்க்குள்ள அக்னியா அவர் வாயில இருந்து உள்ள போறாங்க. கௌரவர்கள் எல்லாம் அந்த படைப்ப எல்லாரும் அவங்க முன்னாடியே போறாங்க, அதெல்லாம் பாக்குறாரு. இதெல்லாம் செத்த பாம்ப அடிச்சது மாதிரி இவர் அர்ஜுனன் ஒரு கருவியா, இப்ப எப்படி டாக்டர் ஒரு சித்தரை கருவியா யூஸ் பண்றாரோ அது மாதிரி அர்ஜுனன் பகவான் ஒரு கருவியா யூஸ் பண்ணாரு. அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு பயந்து போய் நீங்க யாருன்னு கேக்குறாரு இல்லையா? என்ன சொல்றாரு பகவான்? பகவான் எல்லாத்துக்கும் நானே காரணம், அதாவது அந்த மரணமும் நானே அப்படின்னு யமதர்மர்ல மரணத்துல நான் யமதர்மரா எல்லாத்தையும் அழிக்கிறதுக்காக வந்திருக்கேன். பாண்டவர்கள் 5 பேரை தவிர எல்லாரையும் அழிக்கிறதுக்காக. அந்த குந்தி தேவி கர்ணனை விட்டுட்டு இவங்க பாண்டவர்களை மட்டும் காப்பாத்துறதா அவ கேட்டுட்டாங்க அவங்க. அதனால பாண்டவர்களை மட்டும்தான் காப்பாத்துறாங்க, கர்ணனை காப்பாத்தல. குந்தி தேவிக்கு கர்ணன் மகன் அதுக்கப்புறம் பகவான் சொன்னதுக்கு அப்புறம் தெரியும், ஆனாலும் பாண்டவர்களை மட்டும்தான் அவங்க கேட்டாங்க. அதனால பாண்டவர்களை மட்டும் காப்பாத்துறாரு. ஓகே. அப்புறம் அதெல்லாம் பண்ண பிற்பாடு அவர் என்ன செய்யறாரு? பிரார்த்தனை பண்றாரு பகவான்கிட்ட. அவரை பத்தி புகழ் மாலையெல்லாம் சொல்றாரு இல்லையா? தேவதேவா ஜெகத்பதே அப்படின்னு சொல்லி அவரை பத்தி நிறைய பிரார்த்தனை எல்லாம் வைக்கிறாரு. பகவானை புகழ்ந்து பாடுறாரு. அதெல்லாம் பார்த்தோம். அப்புறம் கடைசியா பகவானை புரிஞ்சுக்கணும்னா என்ன தேவை நமக்கு? பக்தி, பக்தி தொண்டு. எப்படிப்பட்ட பக்தி? பிரேம பக்தி, தூய பக்தி. தூய பக்தி. இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா நிதி? ஓகே, எல்லாமே ஞாபகம். பிரேம பக்தி எல்லாம் பார்க்கணும். நிறைய ஞாபகம் வச்சு சொல்லிட்டீங்க. வெரி குட். நம்ம அதனால இதே சொல்லிட்டு இருக்கோம்னா நம்ம அடுத்த சாப்டருக்கே போயிடலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 12வது சாப்டர், பக்தி யோகத்தோட லாஸ்ட் சாப்டர் இதுதான். இதுல 3 பகவான் எடுத்தோம்னா 3 டிவிஷனா பிரிச்சிருக்காங்க. 12.1 7 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல பக்தி, அதாவது பர்சனலிஸ்ட், அதாவது உருவத்தை வழிபடுதல். பகவான் உருவத்தோட வழிபடுதல், இன்னொன்னு உருவமற்ற நிலை, அருவத்துல வழிபடுதல். இத பத்தி பர்சனலிஸ்ட் அண்ட் இம்பர்சனலிஸ்ட் அப்படின்னு 2 விதமான பக்தர்கள் இருக்காங்க. அதை பத்தி அவர் அர்ஜுனன் கேள்வி கேட்கிறாரு. இந்த 2 விதமானதுல எந்த நிலை சிறந்தது? உருவத்தை வழிபடுதலா அருவத்தை வழிபடுதலா, எது சிறந்தது அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கான பதில்களையும் அந்த 7க்குள்ளேயே பகவான் சொல்றாரு. உருவத்தை வழிபடுறதுதான் சிறந்தது, அருவம் ரொம்ப கடினமான பாதை அப்படிங்கறத பத்தி எல்லாம் அதுல சொல்லியிருப்பாரு. 8ல இருந்து 12 வரையிலும் பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள், என்னென்ன படிநிலைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. பக்தியில நிறைய படிநிலைகள் இருக்கு, அது எல்லாம் நம்ம பார்க்க போறோம். அனன்ய பக்தி, சாதனா பக்தி, அப்புறம் நிஷ்காம கர்ம பக்தி, சகாம கர்ம பக்தி அப்படின்னு ஒவ்வொரு படிநிலைகள்லாம் இருக்குது. அந்த நிலைகள்லாம் நம்ம அதுல படிக்க போறோம். அடுத்தது 12.13ல இருந்து 20 வரையிலும் கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள். நாமெல்லாம் கிருஷ்ணருக்கு பிரியமானவர்களா மாறணும் அப்படின்னா நாம என்னென்ன தகுதிகளை நம்மகிட்ட வளர்த்துக்கணும். அது ஒரு 8 ஸ்லோகங்கள்ல கொடுத்துருக்கு. பிரியாஷ்டகம் பேரு. அந்த மாதிரி அதுல பகவானுக்கு பிரியமானவர்களுடைய குணங்கள் எல்லாம் அதுல அழகா கொடுத்துருக்குறாங்க. அதுல வர பக்தர்களோட என்னென்ன குணங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிற அந்த பக்தர் மூலமாவும் விளக்கி இருப்பாங்க. அது எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலா படிக்கலாம். யாரு எனக்கு ஸ்லோகம் வாசிக்க போறீங்க இன்னைக்கு? இதுவரையிலும் வாசிக்காதவங்க யாராவது இருந்தீங்க? நேற்று புதுசா ஒரு மாதாஜி வாசிச்சாங்க. அது மாதிரி புது
டிவோட்டியும் வாசிக்கலாம், எல்லாருமே ட்ரை பண்ணலாம். யாரும் முன் வரலன்னா நீங்க முன்னாடி வாசிச்சவங்களே வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी। பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க பிகினிங் பண்ணீங்க மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி. हरे कृष्णा माता जी। हाँ पंद्रह माता जी। हरे कृष्णा। ओम श्री परमात्मने नमः। अथ द्वादशोऽध्यायः भक्ति योगः। अर्जुन उवाच एवं सततयुक्ता ये भक्तास्तं पर्युपासते ये चाप्यक्षरम् अव्यक्तं तेषां के योग वित्तमः। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து இப்ப அர்ஜுனன் கேட்கிறாரு, என்ன கேட்கிறாரு? மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? அதாவது பக்தியில 2 வகையான பக்தியை சொல்லப்பட்டிருக்கு. 2 வகையான பக்தர்கள். என்னது? எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பார்கள். இறைவனுடைய திருவுருவத்தை வச்சு வீட்லயோ இல்ல கோவில்லையோ அந்த உருவத்துக்கு வழிபாடு பண்ணக்கூடியவர்கள் ஒரு வகையானவர்கள். இன்னொருத்தவங்க யாரு? தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுவார்கள். தோன்றாத அப்படின்னாலே கண்ணுக்கு தெரியாதது. அது வந்து அருவ பிரம்மம் அப்படின்னு நம்ம வந்து பகவான் வந்து 3 நிலைகள்ல பார்த்தோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் பிரம்மா, பிரம்ம ஜோதி, அதான் பிரம்ம நிலை. அடுத்தது வந்து பரமாத்மா, 3வது வந்து பகவான் அப்படின்னு 3 நிலைகள்ல நம்ம பகவானை உணர்ந்தோம். அதுல அருவ பிரம்மம் அதுதான் வந்து கண்ணுக்கு தெரியாத ஜோதி வடிவம். அந்த வடிவத்துல வழிபடுபவர்கள் 2வது வகை. இந்த 2ல யார் மிகவும் பக்குவமானவர்கள் அப்படின்னு வந்து இந்த இடத்துல பகவான்கிட்ட அர்ஜுனர் வந்து கேட்கிறாரு. அதுக்கு பகவான் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். 2 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நியூ டிவோட்டி எல்லாம் படிக்கலாம். ஜோதி இளங்கோ மாதாஜி, ஜீவா மாதாஜி, சுபஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச மய்யாவேஷ்ய மனோ ये मां नित्ययुक्ता उभाषते श्रद्धया परयोपयदास् देमे युक्तमा मदाः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதல் கடவுள் கூறினார். என்ன சொல்றாரு? தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி, பகவானுடைய அந்த அழகிய தோற்றத்து மேல மனசை நிலைநிறுத்தி, திவ்யமான நம்பிக்கையுடன், சும்மா வந்து பண்ணக்கூடாது கடமையே அப்படின்னு செய்யாம பகவான் மேல நம்பிக்கையோட வழிபடணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள். அப்ப என்ன சொல்றாரு பகவான்? உருவ வழிபாடுதான் சிறந்தது அப்படிங்கிறாரு. இப்ப இங்க பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல ஒருத்தர் வந்து அந்த பகவானுக்கு என்ன செய்யறாரு? அலங்காரம் எல்லாம் பண்றாரு. அவருக்கு வந்து தலையில தலப்பாகை கட்டி விடுறாரு, மாலை போடுறாரு, ட்ரெஸ் அணிவிக்கிறாரு. அது மாதிரி அவருக்கு வந்து பலவிதமான சேவைகளை வந்து அவர் செய்யறாரு. ஒரு உருவம் இருக்குது அந்த இடத்துல. அந்த உருவத்துக்கு தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும்? சேவை பண்ண முடியும். உருவமற்ற நிலைக்கு நம்ம ஏதாவது சேவை பண்ண முடியுமா? பிரம்ம ஜோதிக்கு போய் நம்ம ஏதாவது இது மாதிரி அலங்காரம் பண்ண முடியுமா? ஒண்ணும் முடியாது இல்லையா? அதனாலதான் வந்து பகவான் என்ன சொல்றாரு? ஒரு உருவத்தின் மேல நிலைநிறுத்தணும் நம்ம மனச. முதல்ல வந்து நம்ம மனசுல வந்து ஒரு உருவத்தை நிலைநிறுத்தினாதான் அதை பத்தி நம்மளால நினைச்சு பார்க்க முடியும். சும்மா உருவமே இல்லாத ஜோதி வடிவத்தை வந்து நம்ம வந்து எப்போதும் மனசுல பிடிச்சு கட்டி வைக்க முடியாது. நம்ம மனசுல விட்டு அது நழுவி போயிடும். ரொம்ப ஈஸியா நிக்கிறது வந்து உருவம் தான். அதனாலதான் பகவானுக்கு உருவ வழிபாடு வந்து சிறந்தது அப்படின்னு வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. 3rd and 4th படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏக்வக்ஷரம் அனிதேஷ்யம் அவ்யக்தம் பர்யுபாஷதே सर्वत्रकम् अचिन्त्यं च कूटस्थम् अचलं ध्रुवं सन्नियम् ஏந்திரியகிராமம் सर्वत्र समबुद्धयः ते प्राप्नुवन्ति मामेव सर्वभूतहिते रताः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆனால் தோற்றமளிக்காததும் கண்ணுக்கு தெரியாத இருக்கக்கூடிய நிலையில புலனுறவுக்கு அப்பாற்பட்டு இருப்பதும், நம்மளுடைய புலன்களால வந்த உருவமற்ற நிலையை உணர முடியுமா? கண்ணுக்கு தெரியாது, காதுக்கு கேட்காது, நம்ம மனசால நினைக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த ஜோதி வடிவம் எப்படி இருக்கு? புலனுறவுக்கு அப்பாற்பட்டு இருக்குது.
எங்கும் நிறைந்திருக்கு. ஆனா எல்லா இடங்கள்லயும் அது வந்து நிறைஞ்சிருக்குது. அதுவும் உண்மைதான். சிந்தனைக்கு எட்டாதது. நம்மளுடைய மனசுல வந்து அதை கட்டி போட முடியாது. பகவானுடைய உருவத்தை கட்டி போடுறதே கஷ்டம். உருவமற்ற நிலையை கட்டி போடுறதுங்கிறது அதை விட கடினம். அசைவற்றதும் அசையாத தோற்றத்தோட இருக்குது. அப்படிப்பட்ட பூரண உண்மையின் அருவத்தன்மையை, இதுவும் எது பகவானுடைய ஒரு தோற்றம் தான். பகவான் வந்து இந்த 3வது நிலையில இருக்கிறார் பிரம்மஜோதியா. அதனால பூரண உண்மையோட அருவத்தன்மை, அதாவது அவருடைய உருவமற்ற நிலை. முழுமையாக வழிபடுபவர்கள் அதை நினைச்சு யாரெல்லாம் வழிபடுறாங்களோ அவங்க எப்படி இருக்காங்க? பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி அவங்க என்ன செய்யறாங்க? தன்னுடைய மன 5 பஞ்ச கர்மேந்திரியங்கள், பஞ்ச ஞானேந்திரியங்கள், மனம் உட்பட அந்த 11 புலன்களையும் அவங்க என்ன செய்யணும்? கட்டுப்படுத்தணும். அப்புறம் எல்லாரிடமும் சம நோக்குடன் பழகி, தன்னை சுற்றி இருக்கவங்கள்ட்ட எல்லாம் வித்தியாசம் பார்க்கக்கூடாது, எல்லாருக்குள்ளேயும் அந்த பரந்தாமன் இருக்கிறாரு அப்படிங்கிறத உணர்ந்து நம்மளோட அவங்கள வந்து நம்ம எல்லாரையும் சம நோக்கோட பழகணும். அடுத்தது அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு, ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் பகவான் இருக்கிறாரு, அதனால அவங்களுக்கெல்லாம் நன்மை செய்யக்கூடிய செயல்களை செயல்படணும். இறுதியில் என்னை அடைகின்றன, கடைசியா வந்து என்னை அடைவார்கள். அவங்க வந்து கெட்டு போக மாட்டாங்க. அவங்களும் வந்து என்ன செய்வாங்க? பகவானை சென்றடையக்கூடிய வழிதான். ஆனா எப்படி அடைவாங்க? பகுனாம் ஜன்மனாமந்தே ஞானவான் மாம் பிரபத்தியந்தே. பல ஜென்மங்கள், 1000 ஆண்டு காலம் பகவானை நினைச்சு இந்த மாதிரி எல்லாம் பிரார்த்தனை பண்ணி கடைசியில தான் அவங்க என்ன செய்வாங்க? வாசுதேவம் சர்வம் விதி சமஹாத்மா சுதுர்லபக அப்படின்னு கடைசியா இப்போ வருவாங்க. அப்படிப்பட்ட நிலைக்கு அவங்க வர்றதுக்கு பல ஜென்மங்கள் எடுத்து வருவாங்க அப்படின்னு பகவான் சொல்றாரு. ஆனா பக்தர்கள் எப்படி இந்த ஒரு பிறவியிலேயே பகவானை வந்து சென்றடைய முடியும். இந்த ஞானத்துல ஒருத்தர் ஈடுபட்டிருக்கா, மெடிடேஷன். இங்க வந்து ஒரு ஜோதி இருக்கு, அந்த ஜோதியை வந்து ஒரு தியானம் பண்றாரு. தன்னுடைய மனசுக்குள்ள அந்த நிலையை, பரமாத்மா நிலையை அவர் வந்து தியானம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனா அழகிய தோற்றத்தோட இருக்கக்கூடிய இந்த பகவான் கிருஷ்ணரை வணங்குறது வந்து மிகவும் ஈஸியான வழி. இதுல ஒண்ணு கொடுத்துருக்காங்க பாருங்க. பை பிராக்டிசிங் யோகா பீப்புள் ட்ரை டு ஸ்டாப் த மைண்ட் ஃப்ரம் திங்கிங், பட் இட் இஸ் இம்பாசிபிள். அது எதுவுமே நினைக்காம நம்ம மனசை வந்து நிலைநிறுத்தி அந்த மாதிரி யோகா பிராக்டிஸ்ல இருக்கிறது வந்து எப்படிப்பட்டது? இம்பாசிபிள், ரொம்ப கடினமானது. தி கோல் ஆஃப் லைஃப் இஸ் நாட் பிகம் அன்கான்சியஸ் பட் பிகம் சூப்பர் கான்சியஸ். அது நம்மளோட மனசு வந்து அன்கான்சியஸ், அதாவது ஒரு உறக்க நிலை மாதிரி. டாக்டர்கிட்ட போனா நம்மள வந்து அன்கான்சியஸ் பண்ணுவாங்க, நம்மளோட வந்து மனசை வந்து இது பண்றதுக்கு. அப்போ வந்து அந்த நிலையில இருக்கும்பொழுது நமக்கு வந்து எதுவுமே புரியாது. அந்த ரொம்ப கடினமான வழி அது. அதை விட பகவான் சூப்பர் கான்சியஸ், அதை நினைச்சு நாம வந்து வணங்கும் பொழுது ஈஸியா வந்து என்ன செய்ய முடியும்? பகவானை சென்றடையத்துக்கு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. 5 மாதாஜி. கேசோதிகதரஸ்தேசாம் அவ்யக்தா சக்த சேதசாம் அவ்யக்தா ஹி கரிதுக்தம் தேகவத்தி அவாப்யதே. ஹரே கிருஷ்ணா. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையுடன் பற்றுதல் கொண்டுள்ளதோ, கண்ணுக்கு தெரியாத அந்த உருவத்துக்கிட்ட யார் ஒருத்தவங்க வந்து மனசை வைக்கிறாங்களோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அது வந்து ரொம்ப கடினமான வழி. ஆனா வந்து உருவத்தை வழிபடுதல் வந்து மிகவும் ஈஸியான வழி அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானதாகும். உடல் பெற்ற அனைவரும் அந்த வழியை முயற்சி பண்ணாங்கன்னா, அந்த பாருங்க, அவர் வந்து மனசுக்குள்ள இருக்க அந்த ஒளியை வந்து தியானம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த உடல் எப்படி ஆகுது? அவருடைய முடிகள்லாம் வளர்ந்து தொங்குது, உடம்பு அந்த சதைவெல்லாம் குறைஞ்சு எலும்பெல்லாம் வெளியில தெரியுது. இப்படி பல காலம் அவர் வந்து என்ன செய்யறாரு? யோகத்துல ஈடுபட்டு இருக்கிறாரு. தோன்றாத அருவ பிரம்மன் மேல அவர் பற்றி வச்சதுனால. இது எத்தனை காலமா அவர் வந்து உட்கார்ந்து இருக்கிறாருன்னு தெரியாது. பல காலம் அந்த மாதிரி உட்கார்ந்து பல ஜென்மம் எடுத்து பிறகுதான் வந்து இறைவனை வந்து அவர் வந்து சென்றடைய முடியும். அதுலயும் தோல்வி அடைஞ்சா என்னாகும்? மறுபடியும் வீழ்ச்சி அடைவார். ஆனா பக்தர்களுக்கு அந்த மாதிரி கடினம் எல்லாம் எதுவுமே இல்லை. ரொம்ப ஈஸியா ஒரு உருவம் வச்சு வழிபாடு பண்றது மிக நல்லது. அது எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னா, அந்த பகவானுடைய உருவம் எப்படிப்பட்டதா இருக்கும்னா, மரத்தால செய்யப்பட்ட உருவம் இருக்கு. நம்ம அத்திவரதர் உதாரணமா இருக்காரு.
மரத்தாலதான் வந்து செய்யப்பட்ட அந்த இது விக்கிரகம். அடுத்தது பொன்னால், ஐம்பொன்னால் செய்யப்பட்ட விக்கிரகங்கள் இருக்கு. இது வந்து கல்லுல, அப்புறம் வந்து சிலாக்கல்லுன்னு சொல்லக்கூடிய அந்த இதுலதான் வந்து நம்ம திருப்பதி வெங்கடாஜலபதி இருக்கிறாங்க. அப்புறம் வந்து நம்ம வீட்டுல எல்லாம் வச்சு கும்பிடுவோமே, அந்த அது என்னது கண்டகி நதியில எடுப்பாங்களே, அந்த உருவத்துல வந்து பகவானை நம்ம வந்து வழிபாடு பண்ண முடியும். அப்புறம் வந்து ஒரு படம், சாதாரணமா ஒரு ஓவியத்தை வந்து போட்டோ பண்ணி அதை வச்சு நம்ம வழிபாடு பண்றோம். ஒரு ஓவியமோ ஒரு சிற்பமோ அந்த மாதிரி எந்த மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சால கிராமம். சால கிராமம். தேங்க்யூ மாதாஜி. சால கிராமம். அந்த மாதிரி பல வடிவங்கள்ல இறைவனை வந்து நம்ம வந்து எல்லா விதமான இதுலயும் மண்ணால கூட செஞ்சு வச்சு இறைவனை வந்து நம்ம வணங்க முடியும். அப்படி ஒரு உருவத்தை நம்ம ஏற்படுத்தி அந்த உருவ வழிபாடு வந்து ரொம்ப ஈஸியா பண்ண முடியும். அப்ப வந்து இது வந்து சகுன வழிபாடுன்னு சொல்லக்கூடியது. சகுன வழிபாடு அப்படின்னா பகவான அவருடைய குணங்கள் மூலமா நம்ம அனுபவிப்போம். அப்ப வந்து இப்ப மாதாஜி சொன்ன மாதிரி சால கிராமம் அப்படின்னா அதுல வந்து பல சால கிராமம் இருக்கு. அதோட ஷேப்பை பொறுத்து அதுக்கு பேரெல்லாம் உண்டு. அந்த சால கிராமத்துல வந்து பகவான் உள்ளுக்குள்ள வந்து வண்டுருவத்துல புகுந்து ஒரு வடிவத்தை உண்டாக்கி அப்போ வந்து அவர் இருக்கிறாரு. அப்ப அதை நம்ம நினைச்சு பார்ப்போம், ஆஹா உள்ள வந்து பகவான் விஷ்ணு வந்து அந்த வடிவத்துல போய் இருக்கிறாரு அப்படின்னுட்டு. அப்போ வந்து இன்னொரு நம்ம வந்து ஐம்பொன்ல செய்யப்பட்ட விக்கிரகங்களை பார்க்கும்போது அவருடைய வடிவம் அழகிய தோற்றத்தை நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ரசிப்போம். அவருடைய கண்கள் தாமரை போன்ற அவருடைய கண்கள், அவருடைய கைகள் நீண்ட கைகள், அவருடைய திருவடிகள், இப்படி அதை வந்து நம்ம நினைச்சு பார்ப்போம். அப்புறம் வந்து நம்ம இது வந்து பள்ளி கொண்ட பெருமாள், அவரை பார்க்கும் பொழுது அவருடைய நெடிய தோற்றம், அவருடைய எந்த பக்கம் திசை நோக்கி அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் அவர் வந்து நம்ம நினைச்சு அவருடைய குணங்கள், அவருடைய லீலைகள், என்னென்ன லீலை புரிஞ்சு இந்த விக்கிரகங்களா அவர் வந்திருக்கிறார், நமக்கு அர்ச்சாவதாரமா வந்து நமக்கு வந்து காட்சி கொடுக்கிறாரு அப்படின்னு அவருடைய குணங்கள் எல்லாம் நினைச்சு நம்ம என்ன பண்ணுவோம், மனசுல தியானம் பண்ணி இறைவனை நம்ம வழிபடுவோம். அதுதான் வந்து சகுன வழிபாடு. ஆனா உருவமற்ற அந்த நிலை எப்படிப்பட்டதுன்னா நிர்குணம் வழிபாடு. அதுக்கு வந்து எந்தவித குணங்களையும் சொல்ல முடியாது. ஜோதிக்கு என்ன குணங்களை சொல்ல முடியும், என்ன லீலைகளை நம்ம நினைச்சு பார்க்க முடியும் இல்லையா? அதனாலதான் பகவான் வந்து உருவ வழிபாட்டை சிறந்தது அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்காரு. மாதாஜி 6-7 படிங்க. மாதாஜி ஒரே நிமிஷம் மாதாஜி. மாதாஜி சாரி மாதாஜி, நீங்க அத்திவரதை பத்தி சொன்னீங்க இல்லையா? அது மாதிரி அத்திவரதர் கோயில் ஒண்ணு மாயவரத்துல இருந்து குத்தாலம் போற வழியில ஒரு 5-6 கிலோமீட்டர்ல இருக்கு மாதாஜி. ஆமா இருக்குன்னா கூட கேள்விப்பட்டிருக்கேன் பிரபு. ஆமா, நான் 2-3 தடவை போயிருக்கேன். ரொம்ப திவ்ய தரிசனமா இருக்கும். இப்ப இந்த அத்திவரதர் பாக்குறதுக்கு 40 வருஷம் இருந்து நம்ம கியூல 10 மணி நேரம் நின்று 2-3 செகண்ட் கூட பார்க்க முடியாது. ஆனா அங்க இருந்து உட்காந்து பார்த்துட்டு வரலாம். அவ்வளவு பிரமாதமா இருக்கும். அது கரெக்டான ஊர் பேரை சொல்லுங்க பிரபு, எல்லாரும் ட்ரை பண்ணுவாங்க. நான் நாளைக்கு சொல்லிடுறேன் மாதாஜி, எனக்கு டக்குன்னு மறந்து போச்சு. அந்த கோயில் பேர் சொல்றேன், சுவாமி பேர் சொல்றேன், அதுல இருந்து நீ கண்டுபிடிச்சிடலாம். ஓகே பிரபு, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண. ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பராக அனன்யேனைவ யோகேன மாம் த்யாயந்த உபாசதே தேசாமகம் சமுத்தர்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி ந சதாத் பார்த்த மையாவேசித சேதசாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் நம்ம என்ன செய்யணும், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி, கிருஷ்ண அர்ப்பணம் அப்படின்னு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி அவருக்காகவே துறந்து, இப்ப அர்ஜுனன் அததான் சொல்றாரு, நான் சொல்றேன் போர் புரி, நீ வந்து யோசிக்காத அப்படிங்கிறாரு. அது மாதிரி பகவானுக்காகவே நம்ம செயல்பட்டு பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி ஒரு நிமிஷம் கூட அவரை விட்டு மனசை வந்து எடுக்கக்கூடாது. எப்போதும் அவரை நினைச்சுக்கிட்டே மனசை வந்து பயிற்சி பண்ணி கொண்டு வரணும், அவர் மேல பக்தி செலுத்த. அந்த நிலையில எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு, பகவானுடைய பக்தி தொண்டு நிறைய இருக்குது, எந்த இது நமக்கு வந்து ஏற்புடையதா இருக்கோ அந்த வழியில நம்ம முயற்சி பண்ணி எப்போதும் என் மீது தியானம் செய்யுது. எந்த உருவம் நமக்கு பிடிக்குதோ, ஒருத்தருக்கு வந்து கிருஷ்ணரை பிடிக்கும், ஒருத்தருக்கு ராமரை பிடிக்கும், ஒருத்தருக்கு மாதவரன் பிடிக்கும், ஒருத்தருக்கு நாராயணரை பிடிக்கும், அப்படி ஒருத்தருக்கு நரசிம்மரை பிடிக்கும்.
அவங்களுக்கு எந்த உருவம் பிடிக்குதோ அந்த உருவத்தை நம்மளுடைய மனசுல தியானம் பண்ணி தங்களது மனங்களை எண்ணில் நிறுத்தி, நம்மளோட மனசை எங்க நிறுத்தணும்? பகவான் மேல நிலை நிறுத்தி, எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ அப்படி வழிபடுபவர்கள் என்ன செய்யறாங்க? பிருதாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கிறேன். பகவான் மேல நம்ம இடைவிடாத பக்தி செலுத்தணும்னா அவர் நம்மளை வந்து சம்சார சாகரத்துல இருந்து விடுதலை பண்றேன் அப்படிங்கிறாரு. பாருங்க, மேல இருந்து வந்து கருட வாகனத்துல பறந்து வந்து என்ன செய்யறாரு? எந்த அளவுக்கு அவர் குனிகிறார் பாருங்க. கீழே சம்சார சாகரத்துல நீந்திட்டு இருக்க ஒருவரை கை கொடுத்து தூக்க அவர் வந்து அந்த அளவுக்கு குனிஞ்சு வந்து கை கொடுத்து தூக்க வராரு. ஆனா நம்ம கையை தூக்கணும். நம்ம கையை தூக்குனாதான் அவர் வந்து நம்மளை கை பிடிச்சு தூக்குவாரு. நம்ம கையை வந்து கீழே வச்சிருந்தோம்னா அவரால் கரையேற்ற முடியாது. அந்த கை தூக்குறதுங்கிறது தான் இங்க பக்தி. நாம பக்தி தொண்டுல ஈடுபடும் பொழுது நம்ம கையை மேல உயர்த்துறோம். பகவான் வந்து ஈஸியா நம்மள கையை பிடிச்சு அழைச்சிக்கிட்டு போயிடுவாரு. நம்ம மனசுக்குள்ளே இருந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. எப்ப நீ என்னை திரும்பி பாப்பியோ உன்னை நான் கூட்டிட்டு போவ காத்திருக்கேன் அப்படின்னு. ஏன்? அவருடைய குழந்தைகள் நாமெல்லாம், நம்மளுடைய தந்தை அவரு. அப்பா என்ன செய்வாங்க? தன்னுடைய குழந்தை தாங்கிட்ட இருக்கணும் அப்படின்னு தான் விருப்பப்படுவாங்க. நம்மெல்லாம் தவறி விழுந்துட்டோம் இந்த பூமிக்குல. ஆனா அவர் என்ன செய்யறாரு? நம்மளை விட்டு இருக்க பிடிக்கல, நம்மளை எப்படியாவது அங்க அழைச்சிட்டு போயிடணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் அவர் வந்து இங்க பல பல லீலைகளை புரிஞ்சு நம்மளை வந்து கவர் பண்றாரு. அதையா அப்படியாவது நாம வந்து அட்ராக்ட் ஆகுமா அப்படின்னுட்டு. 8 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மய்யேவ மன ஆதத்ஸ்வ மயி புத்திம் நிவேஷய நிவசிஷ்யசி மய்யேவ அத ஊத்வம் ந சம்சயக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்றாரு? முழுமுதற் கடவுளான என் மீது, பகவான் மேல உனது மனதை நிறுத்தி, நம்மளுடைய மனசெல்லாம் அவர் மேல நிறுத்தி வச்சு, உன்னுடைய முழு அறிவையும், நம்மளுடைய மனம் மட்டும் இல்லாம நம்மளுடைய நாலேஜ் அறிவையும் பகவான் மேல ஈடுபடுத்தணும். அப்படி ஈடுபடுத்தி இவ்வாறு நீ எப்போதும் என்னிலேயே வாழ்வாய். இப்போது நம்ம என்ன செய்வோம்? பகவானே நினைச்சுக்கிட்டு இருந்தா பகவானிலேயே நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அந்த நினைவிலேயே நம்மளுடைய வாழ்க்கை போகும். அது எப்படிப்பட்ட பக்தி அப்படின்னா அனன்ய பக்தி. அப்படிப்பட்ட பக்தி தான் அனன்ய பக்தி. இங்க பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல வந்தீங்கன்னா இங்க கோப சிறுவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க? அவங்க வீட்டுல இருந்து மாடுகளை ஓட்டிக்கிட்டு விருந்தாவனத்துல பகல் முழுக்க இவங்களுக்கு இதுதான் வேலை. வீட்டுல வந்து சாயந்தரம் ஆனா அங்க போய் கோகுலத்துல சேட்டை பண்ண வேண்டியது. ராத்திரி தூங்கிட்டு காலையில எழுந்திரிச்சு என்ன செய்வாங்க? எல்லாரும் அவங்கவுங்க கையில சாப்பாடை கட்டிக்கிட்டு வந்துருவாங்க. இங்க மாடெல்லாம் எடுத்து ஓட்டிக்கிட்டு அங்க வந்து என்ன செய்வாங்க? அந்த மாடு கண்ணுகளை அங்க அந்த இடத்துல மேய விட்டுட்டு இவங்க எல்லாம் கையில கொண்டு வந்த சாப்பாடெல்லாம் உட்காந்து சாப்பிடும் பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்வாங்க? கொடுப்பாங்க. ஊட்டியும் விடுவாங்க. அங்க வந்து நம்ம ஷேர் பண்ணி சாப்பிடுறது பகவான் அப்பவே ஆரம்பிச்சிட்டாரு. இப்பதான் வந்து நம்ம பசங்கள்லாம் ஸ்கூல்ல காலேஜ்ல போய் ஷேர் பண்ணி சாப்பிடுதுன்னா அது அப்பவே கிருஷ்ணர் பண்ணி இருக்கிறாரு. அப்படி அவங்க எல்லாம் எல்லாருடைய கண்களும் யார் மேல இருக்கு? கிருஷ்ணர் மேலேயே இருக்குது. அவங்க எல்லாம் ஒரு நிமிஷம் கூட கிருஷ்ணரை விட்டு பிரிய மாட்டாங்க. கோபர்கள் தான் இப்படின்னா, கோபியர்கள் என்ன செய்வாங்க? ஐயோ, கிருஷ்ணர் வந்து எப்போ வருவாரு? மாட்டை ஒட்டிட்டு போன கிருஷ்ணர் எப்ப திரும்பி வருவாரு? அவரை எப்ப நம்ம பார்க்கலாம்? பார்க்காம இருக்க முடியலையே அப்படின்னு அவங்கெல்லாம் கோபியர்கள்லாம் தவிப்பாங்களாம். அவரு வந்து மாடெல்லாம் அந்த கழுத்துல கட்டியிருக்க மணிகள்லாம் சவுண்டு கேட்கும் பொழுது ஆஹா மாடெல்லாம் வருது, கிருஷ்ணர் வராருன்னுட்டு அவங்கவுங்களும் என்ன செய்வாங்க? அவங்கவுங்க வீட்லயே ஏதாவது செஞ்சு வச்சுட்டு அவருக்கு கொடுப்பாங்க. அவரு அதெல்லாம் எடுக்க மாட்டாரு. அவங்க வீட்டுல போய் வெண்ணெயை தான் அவர் திருடுவாரு. அந்த மாதிரி சேஷ்ட இதெல்லாம் அவர் பண்ணியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட பக்தி வந்து இங்க அனன்ய பக்தி, களங்கமற்ற தூய பக்தி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில நாம பகவான வணங்கினா அது வந்து உண்மையா அது வந்து நம்ம தூய பக்தியில நம்ம வந்துடுறோம். இது ஒரு விதமான பக்திய பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்றாரு. மாதாஜி 9 படிங்க. நரேஷ். அதசித்தம் சமாதாதும் ந சக்னோசி மயி ஸ்திரம் அப்யாச யோகேன ததோ மாம் இச்சாப்தும் தனஞ்சய. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. செல்வத்தை வெல்பவனான எனது அன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறழாது நிலைநிறுத்த முடியாவிடில் நீ என் மேல எப்ப பார்த்தாலும் நீ என்னையே நினைச்சுக்கிட்டு இருக்குன்னு நான் சொல்றேன். உன்னால அது முடியலையா? உனக்கு கஷ்டமா இருக்கா? என்னையே நினைக்க முடியலையா? நீ என்ன செய்ய? பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்று. ஒழுக்க நெறிகள் அப்படின்னா என்ன? ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ். அது என்னென்ன செய்யணும்? காலையில 4:30 மணிக்கு எழுந்திருக்கணும். மங்களாரத்தி டெம்பிள்ல நடக்கும், அதை பார்க்கணும். அதுக்கு பிற்பாடு அந்த ஜபா செஷன்ல கலந்து ஜபம் பண்ணணும். அதுக்கு பிறகு என்ன செய்யணும்?
நம்ம வந்து நம்மளை வந்து குளிச்சு நம்மளை புனிதப்படுத்திக்கிட்டு நம்மளுடைய வீட்டுல இருக்க விக்கிரகங்கள், சுவாமியோட படமோ விக்கிரகமோ எது இருக்குதோ அந்த இடத்துல போய் நம்ம அந்த இடத்த தூய்மைப்படுத்தி பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு புது பூவெல்லாம் பகவானுக்கு சூட்டி அப்புறம் வந்து அவருக்கு நெய்வேத்தியம் செஞ்சு அதை அவருக்கு படைச்சு அப்புறம் அந்த பிரசாதத்தை நாம சாப்பிட்டுட்டு பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் படிச்சு இப்படி நாம வந்து ஒரு ஒழுக்க கட்டுப்பாட்டு விதிகள், அதுதான் வந்து ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ். இந்த வழியில நாம வந்து முயற்சி செஞ்சோம்னா அது வந்து என்னை அடைவதற்கான விருப்பத்தினை நாம பகவானை சென்றடையணும் அப்படின்னு நம்ம யாரெல்லாம் விரும்புறோமோ அவங்க எல்லாம் இந்த சாதனா பக்தியை எடுத்துக்கணும். இது வந்து சாதனா பக்தின்னு சொல்லப்படுது. இதன் மூலம் விருத்தி செய்வாக. நீ என்ன செய்ய, இதன் மூலமா நீ வந்து என்கிட்ட வர்றதுக்கான தகுதியை வந்து நீ வளர்த்துக்கோ அப்படின்னு வந்து அர்ஜுனருக்கு வந்து பகவான் சொல்றாரு. ஒண்ணு என்ன முழுமையா எப்போதும் நினைச்சுக்கிட்டே இரு, முடியலையா அடுத்தது சாதனா பக்தியே பண்ணு அப்படின்னு வந்து 2வது வழியை காட்டுறாரு. அத்தாஜி இது படிங்க. அப்யாசேப்ய சமத்தோசி மத்கர்ம பரமோ பவ மத்தர்த்தம் அவிகர்மாணி குர்வன் சித்திம் அவாப்ஸ்யசி. இப்ப வந்து அனன்ய பக்தி, களங்கமற்ற தூய பக்தியை பத்தி சொன்னாரு. சாதனா பக்தி சொன்னாரு. அதுவும் உன்னால முடியலையா, பக்தி யோகத்தின் விதிகளை அந்த மாதிரி காலையில எழுந்துக்கிறது கடினமா இருக்கு, என்னால வந்து பூஜை வீட்டுல பண்ண முடியல, பகவத்கீதை பாகவதம் படிக்க முடியல, ஏதோ ஒரு அந்த நெறிமுறையில ஏதோ ஒண்ணு நல்லா செய்ய முடியல அப்படின்னு அதுல பயிற்சி பண்ண முடியல அப்படின்னா நீ என்ன செய்யணும், நீ எனக்காக மட்டும் செயல்படு, நீ செய்யற வேலை எல்லாமே நீ எனக்காக செயல்படு அப்படிங்கிறாரு. எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலையை வந்தடைவாய். இப்ப வந்து இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா ஒருத்தர் என்ன செய்யறாரு, ஒரு பில்டிங்ல வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அது எது, பகவானுடைய ஒரு ஆலயம், ஆலயத்தை கட்டுற பணி. அந்த ஆலயம் கட்டுற பணியில அவர் வந்து என்ன செய்யறாரு, தன்னுடைய பங்கை அவர் அங்க வந்து அளிக்கிறார். அந்த இடத்துல என்ன செய்யறாரு, இறைவனுக்காக செய்யக்கூடிய வேலை, கோயில் கட்டுறது. அங்க வந்து இவரும் வந்து என்ன பண்றாரு, தனக்கு தெரிஞ்ச வேலையா அவர் வந்து ஒண்ணு சிற்ப வேலையோ இல்ல பெயிண்டிங் வேலையோ இல்ல வேற ஏதோ கிளீன் பண்ற வேலையோ ஏதோ ஒண்ணு. இப்ப நாமளும் என்ன செய்யலாம், கோயில்ல போய் அந்த இடத்த வந்து தூய்மைப்படுத்தலாம், சுத்தப்படுத்தலாம். அங்க வந்து பிரசாதம் சமைக்கிற இடத்துல நம்மளால முடிஞ்ச காய்கறிகளை வெட்டி கொடுக்கலாம், பாத்திரம் கழுவி கொடுக்கலாம், வர்றவங்களுடைய செருப்புகளை எல்லாம் வந்து ஓரமா வந்து செப்பல் ஸ்டாண்ட்ல அடுக்கி வைக்கலாம், இல்ல புக்கு விநியோகம் பண்ணலாம். இப்படி எல்லாமே வந்து நிறைய சேவைகள் இருக்குது. பகவானுடைய ஆலயத்துல போய் செய்யக்கூடிய சேவைகள், பகவானுக்காக செய்யக்கூடிய சேவை எல்லாமே அவருக்காக செய்யறோம். நம்ம எதுவுமே அதுல வந்து நமக்காக இல்லை. அப்படி வந்து செய்யும் பொழுது இது என்ன பக்தி, நிஷ்காம கர்ம யோகா அப்படின்னு சொல்லப்படுது. இறைவனுக்காக செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் நிஷ்காம கர்ம பக்தி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து 9.27லயே நம்ம வந்து ஏற்கனவே படிச்சுட்டோம். எத் கரோஷி எத் அஷ்டாசி எத் ஜுகோஷி ததாசி எத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மதர்ப்பணம். குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய். நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையும் பகவான் கிருஷ்ணா அர்ப்பணம், கிருஷ்ணா அர்ப்பணம். காலையில எழுந்ததுல இருந்து ராத்திரி தூங்க போறவர்கள் கிருஷ்ணா அர்ப்பணம், கிருஷ்ணா அர்ப்பணம் நம்ம செஞ்சோம்னா நம்ம செய்யக்கூடிய எல்லா விளைவுகளும் பகவானுக்கு போய் சேர்ந்துரும். அதுல பாவம் வந்தாலும் சரி புண்ணியம் வந்தாலும் சரி நம்மளை வந்து தாக்காது, அவருக்கு அர்ப்பணம் பண்ணிடுறோம். அப்படி வந்து நீ செயல்படு, அது வந்து நிஷ்காம கர்ம பக்தியில வந்துருது அப்படின்னு வந்து பகவான் வந்து இந்த இடத்துல சொல்றாங்க. இது வந்து நம்ம உடலாலையும் செய்யலாம், நம்மள்ட்ட இருக்க பண வசதி இருந்ததுன்னா பணத்தாலையும் நம்ம செய்யலாம். அதுக்கான சேவை தான் இந்த ஸ்லைட்ல கொடுத்துருக்குறாங்க. பாத்தீங்கன்னா இங்க வந்து துளசி ஆர சேவை அப்படின்னு துளசி மாலை பகவானுக்கு சாத்துறதுக்கான சேவை இருக்கு. அது 200 ரூபாயில ஆரம்பிக்குது. அப்புறம் புஷ்ப அலங்கார சேவை, பகவானுக்கு பூ அலங்காரம். அப்புறம் ராஜ்போக், பகவானுக்கு வந்து ராஜபோகம், அதாவது ராஜ உணவு படைக்கிறது, அதுல வந்து அந்த மாதிரி சேவை, இது வந்து 500 ரூபா போட்டிருக்குது. அப்புறம் சர்வ சேவா, எல்லா விதமான சேவைகளும் அதுல வந்து அடங்கிடுது. அப்புறம் வந்து இதுல என்ன கொடுத்துருக்குறாங்க, தூப சேவா, அதாவது மாசம் ஒரு மாசம் ஃபுல்லா வந்து பகவானுக்கு தூப தீபம் காட்டுறதுக்கான நம்ம பணம் நம்ம வந்து கொடுத்து உதவலாம். அப்புறம் ஷீரா நைவேத்தியம், பால் பிரசாதம் கொடுக்கறது,
புஷ்ப அலங்கார சேவை, இப்படி பலவிதமான சேவைகள் வந்து பகவானுக்கு இருக்கு. கோசாலை, அப்புறம் வந்து ஆலயம் கட்டுதல், ஆலயத்தை வந்து இது யூனிவர்சிட்டி கட்டுதல், இப்படி பகவானுக்காக செய்யக்கூடியது எல்லாம் அந்த வந்து அது எல்லாமே நம்ம நம்மள்ட்ட வந்து நிறைய சம்பாதிக்கிறோம்னா அதுல ஒரு ஒரு துளி நம்ம வந்து 10ல் 1 பங்கு இல்ல 100ல் 1 பங்கு பகவானுக்கு வந்து நம்ம அர்ப்பணிக்கும் பொழுது நம்ம வந்து என்ன செய்யறோம், எல்லாமே அவர் கொடுத்ததுதான். நம்மள்ட்ட நம்ம சம்பாதிக்கிறது பூரா என்ன நம்ம உழைச்சு சம்பாதிக்கிறோம் இல்லைங்களா, ஆனா அவருடைய துணை இல்லாம நமக்கு இந்த பணம் எல்லாம் வரல. அப்போ வந்து நம்ம அவருக்கு வந்து நம்ம ஒரு துளியாச்சும் அர்ப்பணிச்சு செய்யும் பொழுது நாம வந்து என்ன செய்வோம், அவருக்கு மிகவும் பிடிக்கும். பகவானுக்கு என்ன பிடிக்கும், அவருக்கு எதெல்லாம் விருப்பமானதோ அதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது அவர் நம்ம மேல பிரியமானவரா அவங்க வந்து மாறுவோம். நம்ம இதெல்லாம் வந்து இஸ்கான்ல இது வந்து இருக்கு. இது வந்து இந்த இஸ்கான் mangalore.com அதுல போய் பாத்தீங்கன்னா அந்த டொனேட்ங்கிற அந்த இதுல வந்து லிங்க்ல வந்து இருக்குது. இது வந்து எதுவும் கம்பல்சரி கிடையாது. அவங்க விருப்பப்பட்டால் மட்டும் செய்யக்கூடிய சேவைகள் இதெல்லாம். நாமளா விருப்பப்பட்டு செஞ்சால் உண்டா, கட்டாயம் கிடையாது. 11 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதைதத் அப்யசத்தோசி கர்த்தும் மத்யோகம் ஆஸ்ரிதக சர்வ கர்ம பலத்யாகம் ததக் குரு யதாத்மவான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆனால் என்னை பற்றி இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில், எப்போதுமே நம்ம பகவானுக்கு எல்லாமே அர்ப்பணிச்சு செய்யணுங்கிறது நம்மளால முடியல, நிஷ்காம கர்ம பக்தியே எனக்கு முடியல அப்படின்னா அடுத்து என்ன சொல்லிருக்காரு, உனது செயல்களின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து, நம்ம செய்யக்கூடிய செயலோட பலன்கள் எல்லாம் நம்ம தியாகம் செய்யணும். அந்த மாதிரி செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். இப்ப வந்து நாம என்ன செய்யலாம், ஒரு வெளியில சமுதாயத்துக்கு சேவை பண்ணலாம். நம்மள்ட்ட நிறைய பணம் இருக்குதா, ஒரு அநாத ஆசிரமம் இருக்கா, அவங்களுக்கு போய் நம்மளால முடிஞ்சது ஒரு நம்மளுடைய பிறந்த நாள், ஒரு கல்யாண நாள், இந்த மாதிரி நாட்கள்ல அங்க இருக்கிற அனாதை குழந்தைங்களுக்கு வந்து என்ன செய்யலாம், உணவு படைக்கிறதுக்கான ஒரு நாள் பணம் கொடுக்கலாம். அதெல்லாம் இங்க நடந்துகிட்டு தான் இருக்கு, நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அடுத்தது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கா, அந்த நோயாளிகளுக்கு தேவையானது ஏதோ ஒண்ணு நம்மளால முடிஞ்சது உண்டு நம்மளுடைய நல்ல ஒரு நாள்ல கொண்டு அவங்களுக்கு ஏதாவது கொடுத்து நம்ம வந்து பண்ணலாம். அப்புறம் இந்த தர்ம ஸ்தாபனங்கள்லாம் இருக்குது, அந்த மாதிரி தர்ம ஸ்தாபனங்களுக்கெல்லாம் நம்மளால முடிஞ்ச பொருளுதவிய கொடுக்கலாம். இத மாதிரி பொது தொண்டு, சமுதாயத்துக்கு பொது தொண்டு செய்யறது எது, அதுவும் வந்து பகவானுடைய பக்தியில தான் வருது. இதெல்லாம் நீ செய்யலன்னா நீ இந்த மாதிரி செய்யி அப்படின்னு பகவானே சொல்றாரு. அது என்ன பக்தி அப்படின்னா சகாம கர்மா அப்படிங்கிற பக்தியில அது வருது. இப்ப இங்க பாத்தீங்கன்னா பிக்சர்ல வந்து நந்த மகாராஜா அவரு என்ன செய்யறாரு, பகவான் கிருஷ்ணர் பிறந்த நாளை கொண்டாடுறாரு. கொண்டாடும் போது அவர் என்ன செய்யறாரு, அந்த ஊர் மக்கள் எல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் விருந்து படைச்சு அவங்களுக்கு வந்து பொண்ணும் மணியும் பசுக்களும் தானியங்களுமா வந்து அவர் வாரி வழங்குறார், தானம் கொடுக்கிறார். இந்த மாதிரி செய்யற சேவை வந்து சகாம கர்மா. அட்லீஸ்ட் பகவானுக்கு செய்யலைன்னாலும் நம்ம உலகத்துல இருக்க மக்கள், கஷ்டப்படுற மக்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிய செய்யும் பொழுது அதுவும் வந்து பக்தி தொண்டுல வருது அப்படிங்கிறத பகவான் இங்க அந்த சொல்லி இருக்கிறாங்க. 12 படிங்க மாதாஜி. மாதாஜி சொல்லுங்க. சாரி, ஜெய் கிருஷ்ணா. மாதாஜி, நான் ஒண்ணு சொல்ல விரும்புறேன். இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்த நான் உங்க எல்லாருக்கும் சொல்ல விரும்புறேன். என்னன்னா, எனக்கு ஒரு ஃப்ரெண்டு உண்டு, ஃப்ரெண்டு இல்ல எனக்கு தெரிஞ்சவர். அவரு வந்து அந்த ஆவி ஆராய்ச்சியாளர், ஆவி உலக ஆராய்ச்சியாளர். அவருக்கு ஒரு கைடிங் ஸ்பிரிட், அந்த கைடிங் ஸ்பிரிட் ஒரு சித்தர். அந்த சித்தர் என்ன சொல்றாருனாக்க, செவ்வாய் புதன் இந்த 2 நாள்லயும் ஒரு சாப்பாடோ 2 சாப்பாடோ ஒரு ஏழைக்கு பிச்சைக்காரர்களுக்கு தானம் பண்ணுங்க, தேடிக்கிட்டு போங்க. மத்தியானம் 12 மணிக்கு நீங்க வந்து நீங்க மத்தியானம் சாப்பாடு சாப்பிடறதுக்கு முன்னால எடுத்துக்கிட்டு போய் தேடிக்கிட்டு போய் அவங்களுக்கு போய் கொடுத்துட்டு வாங்க, கொடுத்துட்டு வந்து அந்த புண்ணியத்தை வந்து உங்க முன்னோர்களுக்கு அர்ப்பணிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதனால நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். செவ்வாய் புதன் சனிக்கிழமையும் செய்வேன். இது எல்லாருக்கும் சொல்றேன்னா நீங்க எல்லாருமே இத நம்ம இதுக்கு செய்யறதுக்கு முன்னாலும் நம்ம இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ ஸ்ரீகிருஷ்ணான்னு வேண்டிக்கலாம். இந்த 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 அன்னதான புண்ணியத்தை வந்து என்னுடைய முன்னோர்களுக்கு அர்ப்பணம் பண்ணிடுங்க அப்படின்னு வேண்டிக்கலாம். இதனால என்ன ஆகுனாக்கா, நம்ம முன்னோர்கள் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு உலகத்துல இருந்தாங்கன்னாக்கா அந்த உலகத்துல இருந்து அவங்க நல்ல நிலைமைக்கு அவங்க வரத்துக்கு ஒரு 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 விஷயமா வந்து இது அமையும். கரெக்டா சொன்னீங்க. அதாவது நம்ம முன்னோர்கள் இறந்தவங்க என்ன செய்வாங்கன்னா,
அவங்களுக்கு வேற ஒரு உடல் கிடைக்காம, ஏன்னா அவங்க செஞ்ச பாவ விளைவுகளால டக்குன்னு அவங்களுக்கு அடுத்த உடல் கிடைக்காதான். பாவம் செஞ்சது புண்ணியம் செஞ்சது ஒரு உடல் கிடைச்சிரும். ஆனா ஒரு பாவம் செஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு உடல் கிடைக்கல அப்படின்னா அவங்க வந்து பேய்களா பூதங்களா அந்த மாதிரி அலைஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம கண்ணுக்கு இருப்பாங்க. ஆமா அந்த நிலைமையில இருந்து ஒரு நிலைமை அவங்க நிலையில இருந்து இன்னொரு நிலைமை அடுத்த நிலைக்கு அவங்க வந்து ப்ரமோட் ஆகிறதுக்கு நம்ம செய்யற இந்த காரியம் வந்து அவங்க நல்லதா இருக்கும். அதனால நமக்கும் வந்து ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். அந்த பெனிஃபிட்டுக்காக நம்ம செய்ய வேண்டாம், அவங்க நல்ல நிலைமையில போகணுங்கிறதுக்காக நம்ம செய்யணும்னு நான் வேண்டிக்கிறேன். கரெக்ட். அது வந்து நம்ம வந்து விஷ்ணுவை முன்னிறுத்தி அதை செய்யணும். அது செய்யறது வந்து அது வந்து விஷ்ணு பகவானுக்கு முன்னிறுத்தி செய்யும் பொழுது அது வந்து என்ன செய்யுது, அது பிதர்களுக்கு போய் சேர்ந்துருது. சேரும் பொழுது அவங்க என்ன செய்யறாங்க, வாழ்த்துறாங்க. நம்ம ஃபேமிலியை வந்து பல தலைமுறைக்கு வாழ்த்துறாங்க. ஒண்ணு, அவங்களும் என்ன செய்யறாங்க, அந்த பேய் உடல்ல இருந்து அவங்களுக்கு ஒரே ஒரு அடுத்த ஒரு உடல் ஒண்ணும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உண்மைதான் மாதாஜி. அதே மாதிரி இந்த மாதிரி தர்ம காரியங்கள் இதெல்லாம் வந்து இந்த சகாம கர்மாவில வருது. இதுவும் வந்து பக்தி தொண்டுல ஒரு விதையான தொண்டு தான். இப்படி பல விதமான படிநிலைகள்ல பகவான் வந்து இங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். 12 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிங்க. ஒரு சின்ன தகவல் மாதாஜி. பிரபு சொன்னதுல இருந்து வருஷம் திதி கொடுக்கணும் அவசியம். அவங்களுக்கு திதி தான் மஸ்ட். அதாவது அவங்க திதின்றது ரொம்ப மஸ்ட். அது கொடுத்தாலே அது 100%. சார் சொல்றது செய்யறதுல எந்த தவறு இல்லை. திதி கொடுக்கணும். திதி கொடுக்காது. திதி கொடுத்தாதான் ரொம்ப ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். தவசம் வந்து பண்ணியே ஆகணும், பண்ணாம இருக்க முடியாது. அதை தவிர இதுவும் செய்யணும். வாரம் இதை செஞ்சுட்டு வரணும். பிரபு செய்யறது தப்பு இல்ல, திதின்றது மஸ்ட். கரெக்ட். திதிங்கிறது செய்யலன்னா பிதர்களோட சாபம் கிடைக்கும்னே சொல்றாங்க. அவங்க சாபம் கொடுக்குறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா வந்து கண்டிப்பா நாம வந்து பிதர்களுக்கு செய்யணும். ஏன்னா நமக்கு கடமை. அவங்களுடைய சொத்துக்கள் நம்மளை சேர்த்து வச்சுட்டு போயிருக்காங்க. நமக்கு இந்த உடலை கொடுத்தவங்க அவங்கதான். அவங்களுக்கு பிரதி செய்யணும். பஞ்சமகா யஜ்யம் அப்படிங்கிறதுல யஜ்யத்துல இது ஒரு யஜ்யம். பிதர்களுக்கு செய்யறது ஒரு பித்ரு யஜ்யம்னு ஒண்ணு வருது. அது வந்து நம்ம கண்டிப்பா செய்யணும். அது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை ஏன் செய்யறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து நம்மளுடைய பூலோகத்துல இருக்க கணக்குக்கும் தேவலோகத்துல இருக்க கணக்குக்கும் வித்தியாசம் என்னன்னா, அங்க வந்து நம்மளுடைய ஒரு வருடம் தான் அங்க ஒரு நாள். நம்ம ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம திதி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு தினைக்கும் சாப்பாடு கொடுக்குறோம். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி நம்ம வந்து என்ன செய்யணும்னா பித்ருக்களுக்கு நம்ம செய்யணும். பித்ருக்களுக்கும் செய்யணும், மாதா பிதா பெத்தவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு செய்யணும், நம்மளை சுற்றி இருக்க மக்களுக்கு செய்யணும், தேவர்களுக்கு செய்யணும், நம்ம வளர்க்கக்கூடிய வளர்ப்பு பிராணிகளுக்கு செய்யணும். இப்படி வந்து பஞ்சமகா யஜ்யம்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம வந்து கடைபிடிக்கணும் நம்ம வாழ்க்கையில. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஹரே கிருஷ்ணா. அது மட்டும் இல்ல மாதாஜி இருக்கு. அந்த மாதிரி இறந்துட்டாங்கனாக்கா, அப்பா இறந்துட்டாங்கனாக்கா, பிள்ளைங்க வந்து மாசம் அந்த அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கண்டிப்பா பண்ணி ஆகணும். ஆமா, கரெக்ட். ஹரே கிருஷ்ண மகாராஜ். படிங்க. ஸ்ரேயோ ஹி ஞானம் அப்யாசாத் ஞானாத் ஞானம் விசிஷ்யதே ஞானாத் கர்ம பல தியாகாத் சாந்தி அனந்தரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து பகவான் வந்து பல வகையான பக்தி தொண்டை பத்தி சொல்லிட்டே வந்துட்டாரு. அனன்ய பக்தி, அப்புறம் சாதனா பக்தி, அப்புறம் நிஷ்காம கர்மா பக்தி, சகாம கர்மா பக்தி, இப்படி 4 பார்த்தோம். இப்ப அதெல்லாம் இது எல்லாமே உன்னால முடியலன்னா, இத்தனையும் உன்னால செய்ய முடியலன்னா நீ என்ன செய்ய, ஞானத்தை விருத்தி செய்துக்கொள். ஞானத்தை எப்படி விருத்தி செய்யறது? நம்ம கண்ட புஸ்தகங்களை படிச்சா நம்ம வந்து ஞானத்தை விருத்தி செய்ய முடியும். என்னென்ன புஸ்தகம் படிக்கணும்? பகவத்கீதை, பாகவதம், வேதங்கள் அப்படின்னு அதெல்லாம் அந்த மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து எல்லாம் படிக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்ல நம்மளை வந்து ஈடுபடுத்திக்கணும். ஞானத்தை விருத்தி பண்ணணும். ஆனால் ஞானத்தை விருத்தி செய்வதை விட எது சிறந்தது? தியானம் சிறந்தது. மனசுல வந்து பகவானை நிலைநிறுத்தி தியானம் பண்றது சிறந்தது அப்படின்னு இங்க பகவான் சொல்றாங்க. மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. அதையை விட சிறந்தது எது? நம்மள்ட்ட இருக்க பொருளோட அவன் செய்யக்கூடிய செயல்களோட பலன்களை துரத்துறது. ஃப்ரூட்டி ஆக்ஷன்ல இருந்து நம்ம வெளியில வரணும். அதை வந்து
செய்யணும். அந்த மாதிரி செயல் வந்து சிறந்தது. ஏனெனில் இத்தகு தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். இப்ப வந்து இங்க வந்து ஒரு மூதாட்டி என்ன செய்யறாங்க, பழம் விற்கிறவங்க அவங்க என்ன செய்யறாங்க, அப்பெல்லாம் அந்த காலத்துல எல்லாம் பணத்துக்கு வந்து எதுவும் கிடையாது, பணமே மதிப்பு கிடையாது. அப்பெல்லாம் வந்து பண்டமாற்று தான், ஒரு பொருளை கொடுத்துட்டு ஒரு பொருளை வாங்குறது. அப்படி பழைய காலத்துல இருந்த காலத்துல அந்த கிருஷ்ணர் இருக்கக்கூடிய அந்த வீதி வழியா இவங்க என்ன செய்யறாங்க, பழம் வித்துக்கிட்டு வராங்க. வரும்பொழுது இங்க கிருஷ்ணருக்கு என்ன ஆகுது, பச்சை குழந்தையா இருக்காரு, 2 வயசு 3 வயசு கூட இருக்காது. அவ்வளவு சின்ன குழந்தை என்ன பண்றாரு, அந்த பழம் சாப்பிடணும்னு அவருக்கு ஆசை. அதனால அவங்கள கூப்பிட்டு பழம் கேட்கிறாரு. அதுக்கு போய் வீட்டுல என்ன செய்யறாரு, உள்ளுக்குள்ள இருக்க அந்த தானிய கிடங்குல இருந்து கை நிறைய தானியத்தை அள்ளிட்டு வர்றாரு, அவங்க வீட்டுல இருக்க தானியத்தை. ஆனா அவரோட குட்டி கையில எவ்வளவு தானியம் கொள்றதுமே என்ன செய்யுது, வர்ற வழியெல்லாம் செதறிட்டு அவர் இங்க இந்த மூதாட்டிக்கிட்ட வரும்பொழுது அவர் கையில ஒரு 4-5 தானிய மணிகள் தான் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்குது. அதை வந்து அவங்க வந்து அவர்கிட்ட அந்த அம்மாட்ட கொடுத்துட்டு பழம் கேட்கிறாரு. அவங்க வந்து அந்த தானியத்தையே பார்க்கல, அவருடைய திருமுகத்தை தான் அவங்க பாக்குறாங்க. இவ்வளவு அழகான இந்த குழந்தை, அவர் பார்க்க இவங்களுக்கு வந்து என்ன செய்யுது, அந்த முகத்தை விட்டு கண்ணை எடுக்க முடியல. அதையே ரசிச்சு பார்த்துக்கிட்டு அவங்க என்ன செய்யறாங்க, நிறைய பழங்களை அவர் கையில வந்து அள்ளி கொடுக்குறாங்க. அவரால் தூக்க முடியாத அளவுக்கு பழங்களை அள்ளி கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு அது தளர் நடையோட அந்த குழந்தை போறத அவங்க ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க இந்தாண்ட போன விட்டு இவங்க என்ன செய்யறாங்க, அந்த கூடையை பார்த்தா அவர் கொடுத்த அந்த தானிய மணிகள்லாம் என்ன ஆகுது, அங்க வந்து ரத்தனமும் வைரம் வைடூரியமா அங்க மாறி இருக்கு கூட நிறையா. அப்பதான் அவங்களுக்கு தெரியுது பகவானுடைய அருளை பத்தி. அப்படி நம்ம வந்து எந்தவித பலனும் எதிர்பார்க்காம செய்யும் பொழுது பகவான் என்ன செய்யறாரு, யோகக்ஷேமம் மகாமியதே. பகவான் என்ன செய்யறாரு, பக்தர்கள் இருப்பவற்றை காத்தும் இல்லாதவர்களுக்கு வந்து பராமரிப்பு, அவர்களுக்கு எல்லாம் தேவையானவற்றை வழங்கியும் நான் அருள் பாலிக்கின்றேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு இல்லையா. அதனால யாருக்கு எது தேவையோ அவரே வந்து நமக்கு வந்து அந்த இடத்துல கொடுத்துருவாரு. அப்படிப்பட்ட நிலையில நம்ம மன அமைதியோட வாழ முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இதுல. 12, 13, 14 மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். அத்வைதா சர்வபூதானாம் மைத்ரः கருண ஏவ ச நிர்மமோ நிரஹங்கார சமதுக்த சுக ஷமி சந்துஷ்ட சததம் யோகி யதாத்மா திருட நிச்சயக மையர்பித மனோ புத்திர்யோ மத்பக்தஸ்தமே பிரியக. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. இதுல இருந்து பகவான் என்ன சொல்றாரு, எனக்கு பிரியமானவர்கள் எப்படிப்பட்ட குணங்களோட இருக்கணும், யாரெல்லாம் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு வந்து இதுல லிஸ்ட் போட்டு கொடுக்குறாரு நமக்கு. இதெல்லாம் நம்ம வந்து நம்மள்ட்ட வளர்த்துக்கிட்டோம்னா நாம பகவானுக்கு பிரியமானவர்களா நம்மளால மாற முடியும். என்ன சொல்லியிருக்காரு, எவனொருவன் பொறாமை இல்லாதவனாகவோ வந்து இப்ப அர்ஜுனன் எப்படி பகவான்கிட்ட பொறாமை இல்லாம இருக்கிறான், சிசுபாலன் எப்படி பொறாமை பிடிச்சவனா இருக்கிறான், அந்த மாதிரி 2 டிஃபரன்ஸ். அந்த மாதிரி பொறாமை இருக்கக்கூடாது. எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, வித்யா வினய சம்பன்னே பிராமணே ஹவியஸ்தினி, எல்லா உயிர்களிடத்திலையும் என்ன செய்யணும், பகவான் இருக்கிறாரு அப்படிங்கிறத உணர்ந்து நாம வந்து எல்லாரையும் எப்படி தோழமையோட அவங்கள வந்து நம்ம நினைக்கணும். தன்னை உரிமையாளனாக கருதாதவனாக, இங்க உலகத்துல உண்டான பொருள் எதுவுமே நமக்கு சொந்தம் கிடையாது, எல்லாத்தையும் பகவான் உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அவர் வந்து இந்த பிரபஞ்சத்தை படைச்சு போய் ஆண்டு அனுபவிச்சுக்கொண்டு நம்மளை இங்க அனுப்பி வச்சிருக்கிறாரு. நாம வந்து இங்க இருக்கிறது தான் நம்ம வெட்டி எடுக்கிறோம், சுரண்டி எடுக்கிறோம். நாம எதுவுமே பிறக்கும் போது என்ன கொண்டு வந்தோம், ஒண்ணுமே கொண்டு வரல. அப்ப வந்து அதுக்கெல்லாம் உரிமையாளர் யாரு, பகவான் தான் உரிமையாளர். நம்ம எதுவுமே நமக்கு சொந்தம் கிடையாது. அப்படி நம்மளை உரிமையற்றவர்களா நினைச்சு அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, நான் எனது அப்படிங்கிற அந்த அகங்காரம் மமகாரம் அதுல இருந்தெல்லாம் நம்ம விடுபட்டு இன்ப துன்பங்களில் சமநிலை உடையவனாக, இன்பமும் துன்பமும் எப்படிப்பட்டது, இரவும் பகலும் மாறி மாறி வர்ற மாதிரி நிலையற்றது, மாறி வரும். அதை நினைச்சு சகிப்புத்தன்மையுடன், யாராவது நம்மளை ஏதாவது சொல்லிட்டாங்களா கூட நம்ம என்ன செய்யணும், பொறுத்துக்கொள்ள பழகணும். தப்பா நம்ம வந்து ஒரு வார்த்தை யாராவது நம்மளை திட்டாங்க அப்படின்னு நம்ம வந்து மூஞ்சியை தூக்கி வச்சுக்க கூடாது. ஏதோ சொல்லிட்டாங்க போனா போட்டோம் அப்படின்ட்டு நம்ம வந்து என்ன செய்யணும், சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கணும். எப்போதும் திருப்தியுற்று நமக்கு கிடைச்சதை வச்சு நம்ம திருப்தியோட வாழணும். அது இந்த குணங்கள் எல்லாமே இப்ப நான் சொல்லிட்டு அத்தனையும் யாருன்னா இங்க சுதாமாட்ட இருக்குது, அதை நான் சொல்றேன். அப்படின்னு தனது புத்தியும் மனதையும் எண்ணில் நிலைநிறுத்தி எப்போதும் இறைவனை பத்தியே நம்ம மனசையும் நாலேஜையும் நிறுத்தி
உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். பகவானுடைய ஃப்ரெண்டு, பால்ய நண்பர் சுதாமா அப்படிங்கிற சொல்லக்கூடிய குசேலர். அவர் என்ன செய்யறாரு, இந்த இதுல இருக்க அத்தனையும் அவர்கிட்ட இருக்குது. பகவான் யாருக்கிட்டையும் ஒரு எதுக்குமே ஆசைப்பட மாட்டாரு, எதையும் உரிமை கொண்டாட மாட்டாரு, எல்லார்ட்டையும் நட்புரிமையோட பழகுறவரு, அகங்காரம் கிடையாது. அவர் வாழ்க்கை முழுக்க கஷ்டம். அவர் அவரோட மனைவி மக்கள்லாம் வறுமையில வாடுறாங்க. அந்த நிலையிலயும் அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய கஷ்டங்களுக்கு நம்ம அனுபவிக்க வேண்டியது பரவாயில்ல அப்படின்னு விட்டுருவாரே தவிர மனசு தவள மாட்டாரு. அப்புறம் பகவான்கிட்ட போய் கையேந்த மாட்டாரு. வசதி தான் அவர்கிட்ட இருக்க, ராஜாவா இருக்கிறாரே, அவர்கிட்ட போய் நம்ம கேட்கலாமே அப்படிங்கிற அந்த நினைவு இல்லை. அதே சமயம் எப்போதும் கிருஷ்ண உணர்வோட ஜபம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. இவ்வளவு குணங்கள்லாம் இருக்கிறதுனாலதான் அவர் என்ன பண்ணாரு, அவங்க மனைவியோட வற்புறுத்தல்ல ஒரு தடவை அவரை பார்க்க வந்தப்ப அவரை மேல ஆசனத்துல உட்கார வச்சு பகவான் என்ன செய்யறாரு, பாத பூஜை பண்றாரு. அவருக்கு பாதங்கள் எல்லாம் கழுவி மலர் போட்டு பூஜை பண்றாரு. அவருடைய மனைவியா இருக்கக்கூடிய அந்த ருக்மணி தாயாரை என்ன செய்யறாங்க, மகாலட்சுமி தாயாரையே சாமரம் வீச வச்சிடுறாரு. அப்படிப்பட்ட புண்ணியம் யார் பண்ணியிருக்கிறா, குசேலர் பண்ணியிருக்கிறாரு. அதனாலதான் பகவானுக்கு நண்பரா அந்த இடத்துல அவரால் மாற முடிஞ்சது. அதை இங்க பகவான் சொல்லி இருக்கிறாங்க. 15 படிங்க மாதாஜி. யஸ்மானோத்விஜதே லோகோ லோகானோத்விஜதே தயः கர்ஷாமர்ஷ பயோத்வேகை முக்தோ யஸ்தமே ப்ரியः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் என்ன செய்யணும், யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல் அப்படிப்பட்ட பக்தனா இருக்கணும். நம்மளும் யாருக்கும் தொல்லை பண்ணக்கூடாது, மற்றவங்களும் நம்மளை தொல்லை பண்றதுக்கு இடம் கொடுக்க கூடாது. அந்த மாதிரி நிலையில இருக்கணும். இப்ப இங்க பாத்தீங்கன்னா இந்த படத்துல இங்க சிவபெருமான் இங்க உட்கார்ந்து இருக்கிறாரு. பக்கத்துல பார்வதி தாயார் என்ன செய்யறாங்க, அவர் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கவங்க அவருடைய கால் பகவான் இறைவன் மேல மடி மேல அவங்க வச்சிருக்காங்க, வச்சு உட்கார்ந்து இருக்கிறாங்க. கீழே நாரதர் மற்ற இதெல்லாம் இருக்கிறாங்க, சீடர்கள்லாம் இங்க குழுமி இருக்கிறாங்க. இப்படி அவங்க உட்கார்ந்து ஏதோ உபதேசம் பண்ணி அங்க பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது மேல அந்த புஷ்பக விமானத்துல யார் வரா அப்படின்னா அவன் வித்யாதரன், சித்திரகேது அப்படின்னு சொல்லக்கூடிய வித்யாதரன் அந்த புஷ்பக விமானத்துல பறந்து வந்துட்டு இருக்கிறாரு. அவர் வரும்பொழுது அதுல இருந்து எட்டி பாக்குறாரு. இங்க சிவபெருமானுடைய மடி மேல பார்வதி தாயாருடைய கால் இருக்கிறத பார்த்தோம்னா அவருக்கு சந்தேகம் வந்தது. என்னது இது இப்படி உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்படின்னுட்டு அவருக்கு ஒரு மனசுல ஒரு எண்ணம் வந்துருது. அந்த எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு இது என்ன பண்றாங்க, அதை கேட்டுடுறாருன்னு நினைக்கிறேன். அதை பார்த்துட்டு இவங்க இருக்கவங்க எல்லாம் ஏதோ இது பண்றாங்க. அவங்க பகவான் சிரிக்கிறாரு. யாரு, சிவபெருமான் அவருடைய எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு சாதாரணமா புன்னகை புரிகிறாரு. ஆனா பார்வதி தாயாருக்கு என்ன வந்துருதுன்னா கோபம் வந்துருது. எப்படி தன்னுடைய கணவனுடைய மேல மடியில தன்னுடைய காலை வச்சு உட்கார்ந்துருக்கிறத பார்த்துட்டு இவர் வித்தியாசமா நினைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணாங்கன்னா சாபம் கொடுத்துட்றாங்க. நீ அடுத்த பிறவியில விருத்ராசுரனா பிறந்து இந்த உலகத்துல கஷ்டப்படுவ அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாங்க. உடனே அவர் புஷ்பக விமானத்தை கீழே இறக்கிட்டு இங்க வணங்குறாங்க. 2 பேரையும் வணங்கி அவர் மன்னிப்பு கேட்கிறாரு. நான் சாதாரணமா தான் பார்த்தேன், நான் எதுவும் தப்பா நினைக்கல, ஆனாலும் நீங்க கொடுத்த அந்த சாபத்தை நான் வரமா ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஏத்துக்குவாரு. அவர் ஒரு தூய பக்தர். அந்த சித்திரகேதுங்கிறது பகவான் கிருஷ்ணருடைய பக்தர். அதனால அவங்க கொடுத்த சாபத்தையும் வரமா ஏத்துக்குவாரு. அப்படிதான் என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு பக்தர்களும் இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் அவருக்கு வரக்கூடிய இன்பமா இருக்கட்டும், நல்ல நிலையில இருக்கிறாரு, இப்ப துன்பம் வந்துடுது, பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் அதெல்லாம் அவங்க இயங்க மாட்டாங்க. எதுலயும் அதுக்காக மனசை தளர விட மாட்டாங்க. அவர் வித்யாதர வானத்துல பறக்கிற நிலையிலயும் சரி, விருத்தராசுரனா பிறந்த நிலையிலயும் சரி, அவருக்கு இன்ப துன்பமே கிடையாது. எல்லாத்தையும் சம நோக்கில் அவர் எடுத்துக்கிறாரு. ஒரு சாபத்தையே வரமா அவர் ஏத்துக்கிறாரு. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு பகவான் இங்க இடத்துல சொல்றாங்க. 16 மாதாஜி. அனபேட்ச சுசீதத்ஸ உதாசீனோ கதவியதக
சர்வாரம்ப பரித்யாகி யோ மத்பக்தஸ்த மே பிரியக. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. எவனொருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல், நாமெல்லாம் இப்ப எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம்? சாதாரணமா வாழ்ந்துட்டு இருக்கோம். எதுவுமே ஒன்றும் பெருசா நம்மளால பக்தி நிலையிலையும் போயிட முடியல, பெருசா ஒன்றும் சாதிச்சிட முடியல. ஒரு சாதாரண நார்மலான வாழ்க்கை தான் வாழறோம். அந்த மாதிரி சாதாரணமா வாழாம தூய்மையாக, நிபுணனாக, கவலைகளின்றி, எந்தவித கவலையும் மனசுல இல்லாம எல்லா வித வழிகளிலிருந்து விடுபட்டவனாக, நமக்கு வந்து ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா நம்ம உடனே வந்து துடிச்சிருச்சு போவோம். இதுக்கெல்லாம் காரணம் நம்மளை படைச்ச பகவான் தான். அவரு தான் வந்து நம்மளை ஏன் இவ்வளவு கஷ்டத்தை நமக்கு கொடுத்தாரு. உலகத்துல யாருமே கஷ்டம் அனுபவிக்கல, நம்ம மட்டுமே அனுபவிக்கிறோம்னு நினைச்சுக்குவோம். அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. நாம செஞ்ச கர்ம வினையை தான் நாம அனுபவிக்கிறோமே தவிர பகவான் வந்து நம்மளை கஷ்டப்படுத்தணும் ஒரு காலத்திலயும் அவர் நினைக்கல. அப்படி எல்லா விதமான வழிகளிலிருந்து விடுபட்டவனாக, ஏதேனும் பலனுக்கு முயற்சி செய்யாதவனாக, நமக்கு வந்து நம்ம இருக்கிறத கொண்டு திருப்தியோட வாழணும். அதை வேணும், இதை வேணும், இன்னும் மேல மேல பங்களா கட்டணும், கார் வாங்கணும், நம்ம பெரிய நிலைக்கு வரணும், பக்கத்து வீட்டுக்காரனை விட நம்ம உயர்ந்த நிலையில இருக்கணும் அப்படின்னெல்லாம் பலன் நோக்கி எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது. அப்படி நிலையில இருக்கிறானோ எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு பகவான் இங்க வந்து சொல்றாங்க. இப்படிப்பட்ட குணங்களை தான் நாமெல்லாம் வந்து என்ன செய்யணும்? வளர்த்து கொள்ளணும். இப்ப இங்க வீட்டு வருங்க குச்சேலரோட வீடு காட்டிடுறாங்க. அது எப்படி இருக்கு? ரொம்ப வந்து மோசமான நிலையில இருக்கு அந்த குடில். அவங்க எப்படி இருக்கிறாங்க? 2 பேரும் பாருங்க, வறுமையில வாடிட்டு இருக்காங்க, குழந்தைகள் பட்னியால இருக்கு. அந்த நிலையிலயே அவர் எப்படி இருக்கிறாரு? பகவான்கிட்ட போக மாட்டேங்கிறாரு. ஆனா அவரோட மனைவி என்ன செய்யறாங்க? நீங்க உங்களுக்காக போகலன்னாலும் பரவாயில்ல, நம்ம குழந்தைங்களுக்காக போங்க அப்படின்னு சொல்லி அவரை பிடிச்சு அங்க வந்து அனுப்பி விடுவாங்க. அதெல்லாம் நம்ம வந்து சரித்திரத்துல படிக்கக்கூடிய கதைகள். 17. ஹரே கிருஷ்ணா. யோன கிருஷ்யதி ந வேஷ்டி ந ஜோசதி ந காம்சதி சுப சுபா சுப பரித்யாகி பக்திமான் யஸ்த மே பிரியக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எவனொருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துரைக்கின்றானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். இப்ப வந்து அதுக்கு உதாரணமா இங்க பிரகலாத மகாராஜா காட்டியிருக்கிறாங்க. அவர் என்ன செய்யறாரு? எந்த நிலையிலயும் வந்து அவரு வந்து நாராயண மந்திரத்தை கைவிடவே இல்லை. அவங்க அப்பா என்ன செய்யறாரு? தன்னுடைய பெயரை சொல்ல சொல்லி அவரை வந்து துன்புறுத்துறாரு. நீ இப்ப சொல்லலைன்னா நான் உன்னை வந்து சவுக்கால் அடிப்பேன், ஈட்டியால குத்துவேன், அப்புறம் வந்து கடல்ல தூக்கி போடுவேன், நெருப்புல வச்சு கொளுத்துவேன், யானையை விட்டு இடறுவேன் அப்படின்னு எல்லாம் அவரை வந்து பலவிதமான துன்பங்களை அவர் செய்யறாரு. ஆனா அவர் ஏதாவது கலங்குறாரா? எந்த நிலையிலயும் அவர் வந்து அதுக்காக நம்ம வந்து இப்ப வந்து அவர் வந்து எப்படி ஒரு சுத்தி வளையம் மாதிரி இருக்கு பாருங்க. பகவானுடைய அந்த காப்பு வந்து அவர் வளையம் மாதிரி வந்து காப்பாத்திக்கிட்டு இருக்குது. எதுவும் வந்து அவரை சீண்ட மாட்டேங்குது. யானை வந்து கும்பிட்டுட்டு போயிடுது. கடல்ல மேல மிதந்து வந்துடுறாரு. இது மலையில இருந்து உருட்டி தள்ளனா கூட மெது மெதுன்னு வந்து அவர் வந்து அடிபடாம வந்து கீழே வந்துடுறாரு. அப்படி அது எல்லாம் எது காக்குது? பகவானுடைய அந்த திருநாமம் தான் அவரை வந்து அந்த இடத்துல தாங்கி பிடிக்குது. அதுக்காக அவரு சந்தோஷப்படுறாரா அப்படின்னா சந்தோஷம் இல்லை. தன்னுடைய அப்பா வந்து இவ்வளவு துன்பத்துக்கு நம்மளை ஆளாக்குறாங்களே அப்படின்னு அவரு துன்பப்படுறாரா, புலம்புறாரா அப்படின்னா இல்லை. அது மேற்கொண்டு ஏதாவது ஆசைப்படுறாரா? எதுவும் இல்லை. அந்த மாதிரி மங்களம் அமங்கலம் எல்லாத்தையும் துறந்து அவர் என்ன செய்யறாரு? பக்தி சேவையில ஈடுபடுறாரு. அப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. 18, 19 மாதாஜி. மித்ரே ததா மானாபமானயோ சீதோஷ்ண சுக துக்கேசு சமசங்க விவச்சிதக துல்லிய நிந்தா ஸ்துதிர் மௌனி சந்துஷ்டோ ஏன கேனசித் அனிகேத ஸ்திரமதி பக்திமான் மே பிரியோ நரக. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. இதுல இன்னும் நிறைய குவாலிட்டிஸ் பத்தி சொல்லி இருக்கிறாரு. நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து, நம்மளால அந்த மாதிரி நினைக்க கூட முடியாது. நம்ம வந்து நண்பனா நினைக்கிறத கூட கொஞ்சம் நினைச்சிருவோம். எதிரிய வந்து நமக்கு நண்பனா நம்மளால நினைக்க முடியுமானா அந்த மனப்பக்குவம் எல்லாம் நமக்கெல்லாம் வரவே வராது. அந்த நிலையில வரணும். நண்பரையும் எதிரியும் நம்ம சமமா பாவிக்கணும். 2 பேரும் நமக்கு சமமா பாவிக்கணும். அடுத்தது மானம் அவமானம். நம்மளை தூற்றினாலும் கேவலப்படுத்தினாலும் நம்மளுடைய மான அவமானத்துக்காக கவலைப்படாம
இன்பம் துன்பம், வெப்பம் குளிர், புகழ்ச்சி இகழ்ச்சி, இந்த மாதிரி டுவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம மனசுல இல்லாம ஒரு பேலன்ஸ்டு மைண்டா நடுநிலை வகித்து, அப்படின்னா 2 நிலையிலயும் நம்ம பேலன்ஸ்டா இருக்கணும். அந்த நிலையில களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு, களங்கம் தரும் தொடர்பு எது? பௌதிக தொடர்பு. அதாவது வீணான பிரஜல்பாம்பாங்க, வீணான அக்கப்போர் பேசிக்கிட்டு, தேவையற்ற பேச்சுக்களை பேசிக்கிட்டு, வம்பு பண்ணிக்கிட்டு, உன் வீட்டுல என்ன, என் வீட்டுல என்ன, இந்த புடவை என்ன விலை, இந்த நகை என்ன ரேட்டு, இப்படி இந்த பௌதிக விஷயங்கள்ல ஈடுபட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து விடுபட்டு, அந்த மாதிரி விஷயம்லாம் நம்மள வந்து என்ன பண்ணுவோம், இங்கேயேதான் வந்து சுத்தி நம்ம பிறக்க வைக்கும். அதுல இருந்து நம்மள வந்து நகர்த்திக்கணும். அப்புறம் மௌனமாக, முக்கியமா நம்ம என்ன செய்யணும், வாயை மூடிட்டு இருந்தாலே நிறைய விஷயங்கள்ல இருந்து நம்ம தப்பிச்சிடலாம். நம்ம வாய் தான் நமக்கு வந்து அந்த இடத்துல எதிரியா போகும். அப்ப வந்து நம்ம மௌனம் காக்கணும். பகவானே சொல்லியிருக்காரு, ரகசியங்களில் நான் மௌனமா இருக்கிறேன்னு. அப்படி இருக்கும் பொழுது அந்த நிலையில நம்மள வந்து நிலைநிறுத்திக்கணும். எதனை கொண்டும் திருப்தியுற்று நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு நம்ம வந்து சந்தோஷமா நம்ம வாழ்க்கையை நகர்த்தணும். இது நமக்கு பகவான் கொடுத்தது, இவ்வளவுதானா, இவ்வளவோட போதும், நமக்கு அது போதும் அப்படின்னு தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல். சாதுக்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் போயிட்டே இருக்கும் பொழுது ஒரே மரத்தடியில போய் அவங்க உட்கார மாட்டாங்களாம். இன்னைக்கு ஒரு மரத்தடியில இருந்தாங்கன்னா நாளைக்கு இன்னொரு மரத்தடிக்கு போவாங்களாம். ஏன்னா அதே மரத்தடியில உட்கார்ந்துருந்தா அந்த இடம் நமக்கு சாஸ்வதம், சொந்தமானது அப்படிங்கிற மனசுல வந்து ஒரு உரிமை உணர்வு வந்துரும். அதுக்காக அவங்க என்ன செய்வாங்க, வெவ்வேறு இடங்களுக்கு நகர்ந்து போவாங்க. அப்படி தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று, எப்போதும் என்ன செய்யணும், பகவானை பற்றி அந்த அறிவில நிலை பெற்று பக்தி தொண்டில் எவனொருவன் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இப்படிப்பட்ட குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். அதுதான் வந்து பகவான் இங்க சொல்லியிருக்காங்க. இதுல வந்து ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கு. என்ன கதை அப்படின்னா, அம்பரீஷ் மகாராஜா கதை. உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு, இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக நான் அதை சொல்றேன். அவர் வந்து என்ன செய்யறாரு, இவர் தான் அம்பரீஷ் மகாராஜா. ஒரு பெரிய நாட்டுக்கே ராஜாவா இருக்கிறாரு, சிறந்த பக்திமான். அவர் என்ன செய்யறாரு, தான் மட்டும் இல்லாம தன் நாட்டு மக்களையும் ஏகாதசி விரதத்துல வந்து அவர் ஈடுபடுத்துறாரு. எல்லாருமே மக்கள் எல்லாம் நலனடையணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் அந்த நாட்டிலே எல்லாருமே ஏகாதசி விரதம் இருப்பாங்க. அப்புறம் வந்து என்ன செய்வாங்க, மறுநாள் பௌர்ணமி கரெக்டா அந்த டயத்துல முடிச்சுக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது இவரை சோதிக்கிறதுக்குன்னே யாரு வரா, துர்வாச முனிவர் வராரு. அவர் எப்படிப்பட்ட முனிவர், தொட்டனா கோபம் வந்துடும் அவருக்கு, முனுக்குன்னா கோபம் வந்துடும் இல்லையா, உடனே புடி சாபம் அப்படிம்பாரு. அப்படிப்பட்ட முனிவர் வந்து இவரை சோதிக்கிறதுக்கே வராரு. என்ன பண்றாரு, ஏகாதசி விரதம் முடிஞ்சு மறுநாள் துவாதசி எல்லாம் செஞ்சு வச்சாச்சு, சமையல்லாம் முடிஞ்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு, பிரசாதம் ரெடியா இருக்கு. சாப்பிட போற நேரத்துக்கு இவர் வராரு. அப்ப வந்து என்ன சொல்றாரு, ராஜா கிட்ட சொல்றாரு, நீ கொஞ்சம் பொறுவு, நான் போய் நதியில நீராடிட்டு வரேன், நம்ம 2 பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி, ரொம்ப சந்தோஷம். அதுவும் வந்து ஒரு துவாதசி அன்னைக்கு வந்து ஒரு சாதுக்கு வந்து பரிமாறிட்டு நான் சாப்பிடுறது வந்து எனக்கு பெருசு கிடைச்ச ஒரு புண்ணியம், இது எனக்கு கிடைத்திருக்கிற புண்ணியமா நினைக்கிறேன், நீங்க குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இவர் காத்துக்கிட்டு இருக்கிறாரு. போனவர் தான், வரவே காணும். இங்க பௌர்ணமி டைம் முடிய போற காலம் வந்துட்டு, நம்ம முத நாள் இருந்த விரதத்தை அந்த மறுநாள் அந்த பௌர்ணமி டயத்துல முடிச்சிடணும். முடிக்கலன்னா அந்த விரதத்தோட பலன் கெட்டு போயிடும். அப்படிங்கிறதுனால சுத்தி இருக்கிற மந்திரிகள் சகாக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து துளசி தீர்த்தத்தை சாப்பிடுங்க, அதனால நீங்க பௌர்ணமி பண்ணி முடிச்ச மாதிரி ஆயிடும், அவரு வந்த உடனே நீங்க வந்து பிரசாதம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ராஜாவுக்கு மனசு ஒரு பக்கம் இருந்தாலும் வேற வழி இல்லாம அவர் கொஞ்சம் என்ன பண்றாரு, துளசி தீர்த்தத்தை எடுத்து அருந்திடுறாரு. அவருக்கு சாப்பிட்ட அடுத்த நிமிஷம் அங்க இருந்து வந்துடுறாரு துர்வாசர். எப்படி நீ என்னை விட்டுட்டு விரதத்தை முடிச்ச அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சண்டைக்கு போறாரு. அவர் எவ்வளவோ மன்னிப்பு கேட்கிறாரு, ஆனா அவர் கேட்டுக்கவே இல்லை. என்ன பண்றாரு, இந்த பார்வண்ணன் அழிச்சே தீர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூதத்தை, இங்க பாருங்க ஒரு பெரிய பூதம், அவரு தன்னுடைய தவ வலிமையால அந்த பூதத்தை ஏவி விடுறாரு. அது நெருப்ப கக்கிட்டு அங்க இருந்து அவரை அழிக்கிறதுக்கு வருது அம்பரீஷ் மகாராஜாவை. அப்ப பகவானுடைய சுதர்சன சக்கரம் அங்கேருந்து வருது. என்ன பண்ணுது, எப்படி நீ என்னோட பக்தனை, பகவான் வந்து அவருக்கு செய்யற குற்றங்களை பொறுத்துக்காருப்பா, தன்னுடைய பக்தர்களுக்கு செய்யற குற்றத்தை ஒரு காலத்திலையும் பொறுத்துக்க மாட்டாரு. அந்த சுதர்சன சக்கரம் வந்து என்ன செய்யுது, அந்த பூதத்தை வந்து அழிச்சிருது.
பூதத்தை அழிக்கிறதோட இல்லாம அதை ஏவி விட்டவர் யாரு? இந்த துர்வாச முனிவர் தானேன்னுட்டு அவரை வந்து துரத்த ஆரம்பிக்குது. உடனே அவர் பயந்து போய் ஓடுறாரு. இந்திரன்ட்ட போறாரு, பிரம்மாட்ட போறாரு. பிரம்மலோகத்துல போனோன்னு நீ என்னால முடியாதுன்னு அவரு சொல்ல சிவபெருமான் கைலாயத்துக்கு போறாரு. அவரு எப்ப என்னால முடியாது இந்த சக்கராயுத்தெல்லாம் நிறுத்த அப்படின்னு சொல்லணும்னா விஷ்ணுகிட்டே போறாரு. பார்க்கடல்ல இருக்க பரந்தாமன்ட்ட போய் காலில் விடுறாரு. பகவான் என்ன சொல்றாரு? இது என்னால கட்டுப்படுத்த முடியாது. நீ வந்து எனக்கு அபவாதம் பண்ணல, பண்ணுனது பூரா என்னோட பக்தனுக்கு பண்ணியிருக்கிற. இந்த சுதர்சனம் வந்து உன்னை விடாது, நீ போய் அவரு காலில் போய் விழு அப்படின்னு சொல்லி அங்க அனுப்பிடுறாரு. உடனே அவர் ஓடி வர்றாரு. திரும்பி வந்து அம்பரீஷ் மகாராஜா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. அப்போ சுதர்சனம் துரத்திட்டு வர சுதர்சனத்தை அவரு தடுத்து நிறுத்துறாரு. அம்பரீஷால முடியுது. அந்த அளவுக்கு சக்தி பக்தனுக்கு இருக்குது. அதை நிறுத்தணும்னா தான் அப்போ வந்து அவருக்கு புரியுது நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு. இப்படி எதனால அப்படின்னா அவர் வந்து தன்னுடைய எல்லா கண்கள், காய்கள், காதுகள், அவருடைய கால்கள் எல்லாமே பகவானுக்கு தொண்டாரு. தன்னுடைய உடல் முழுக்க வந்து இறைவனை தான் பார்ப்பாரு, இறைவனை பத்தி தான் பேசுவாரு. சாப்பிட்றது பிரசாதம், துளசியை தான் முகருவாரு, மூக்கால கைகளால அர்ச்சிப்பாரு, கால்களால கோயிலுக்கு போவாரு. இப்படி தன்னுடைய உடல் முழுக்க அவர் வந்து பகவானுக்கு தொண்டாற்றுறதுனால அப்படிப்பட்ட பக்தனுக்கு வந்து பகவான் என்ன செய்யறாரு? சுதர்சனத்தையே வந்து கொடுத்து காப்பாத்துறாரு அப்படின்னு இதுல கதை சொல்லப்பட்டிருக்கு. 20 மாதாஜி. ஏது தர்மாமிருதம் இதம் யதோக்தம் பர்யுபாசதே ஸ்ரத்ததானா மத்பரமா பக்தாஸ்தே தீவமே பிரியாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி, இந்த பாதை எப்படிப்பட்ட பாதைன்னா அழிவற்ற பாதை. இது வந்து எல்லாருமே பின்பற்ற வேண்டிய பாதை. அப்படிப்பட்ட பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து, நம்மளுடைய கோல் எதுன்னா இறைவன் தான், கிருஷ்ணர் தான் அப்படிங்கிறத வச்சு நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். பகவான் வந்து இந்த வந்து ஒரு 8 ஸ்லோகங்கள்ல, பிரியாஷ்டகம்னு சொல்லக்கூடிய இந்த 8 ஸ்லோகங்கள்ல பகவான் என்ன சொல்லியிருக்காரு? என்னென்ன குணங்கள் பகவானுக்கு பிரியமானவர்களா மாறக்கூடிய குணங்கள்னு கொடுத்திருக்கிறாரு. இதுல வந்து இதுல ஒரு கதையும் சொல்லப்பட்டிருக்கு. வில்வமங்கல தாகூர் அவருடைய கதை பத்தியும் சொல்லப்பட்டிருக்கு. அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அது எப்படின்னா பாத்தீங்கன்னா அவர் வந்து விஷ்ணு சுவாமி வைஷ்ணவ சம்பிரதாயம், அந்த சம்பிரதாயத்துல வந்த ஒரு ஆச்சாரியர் வில்வமங்கல தாகூர் அப்படிங்கிறது அவருடைய கதை. அவர் என்ன செய்யறன்னா முற்பிறவி, இப்ப இந்த பிறவில தான் வில்வமங்கல தாகூர். முதல் பிறவில அவர் ஒரு சாதாரண ஒரு கிருஷ்ண பக்தரா இருக்கிறாரு. அவர் என்ன செய்வாரு அப்படின்னா திருவிழா, பகவானுடைய திருவிழாக்கள்லாம் கோயில்ல நிறைய உற்சவம்லாம் நடக்கும் இல்லையா, அப்பெல்லாம் வந்து பிரசாதம், அவர் பிரசாத விநியோகம் பண்றது, கோயிலுக்கு திருவிழாவுக்கு பணம் உதவி செய்யறது, இப்படியே தன்னுடைய பண வசதியெல்லாம் செல்வத்தெல்லாம் அவர் வந்து வாரி வாரி இறைப்பாரு. இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் வந்து சும்மா சம்பாதிக்காம செலவு மட்டும் பண்ணிக்கிட்டே இருந்தா எப்படி பொருள் இருக்கும்? வறுமைக்கு வந்துடுறாரு. அந்த மாதிரி நேரத்துல எப்படிடா வந்து பகவானுக்கு சேவை செய்யறது, கையில காசு இல்லையே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த நாட்டு இளவரசி வந்து இறந்து போயிடுறாங்க. இறந்து போன இளவரசியை வந்து அங்க வந்து சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு வந்து புதைக்கிறாங்க. அந்த புதைக்கும் பொழுது அவர் பாக்குறாரு, அவர் உடம்பு முழுக்க எக்கச்சக்கமான நகை. ராஜாவோட பொண்ணு இல்லையா, அவ்வளவு நகைகள்லாம் இருக்கு. உடனே என்ன செய்யறாங்க, அவங்க எல்லாம் புதைச்சிட்டு போன பிற்பாடு இவர் என்ன பண்றாரு, அதை தோண்டி அவங்க மேல இருக்கிற நகையெல்லாம் எடுத்துக்கலாம், சுவாமி காரியத்துக்கு யூஸ் பண்ண அப்படின்னு நினைச்சு அவர் தோண்ட போறாரு. அப்ப வந்து இளவரசி செத்து போனா கூட அவங்க வந்து என்ன பண்றாங்க, ஒரு அசரீரியா பேசுறாங்க. ஏன்னா அவங்க ஒரு நகை பைத்தியம். அதனாலதான் செத்து போன பிறகு கூட நகையோட போய் அவங்க சமாதிக்குள்ள போறாங்க. அப்படி இருக்கிறதுனால என் மேல இருக்க நகையெல்லாம் நீ தொடக்கூடாது, நீ எடுக்கக்கூடாது. உனக்கு என்ன வேணும்? நான் உனக்கு நகை வேணும் இல்ல பணம் வேணும் தானே, நீ போ எங்க அப்பா கிட்ட போய் கேளு, ராஜா கிட்ட. அங்க வந்து என்னோட நான் படுத்திருந்த கட்டிலுக்கு தாழ நிறைய வந்து ஒரு பொக்கிஷா நிறைய, ஒரு பெட்டி நிறைய இருக்குது, நீ கேட்டீங்கன்னா எங்க அப்பா எடுத்து தருவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிடுறாரு. சரி, இவருக்கு வேண்டியது காசு தானே, அது இங்க எடுத்தாருன்னா அங்க எடுத்தாருனான்னு அவர் அங்க போய் ராஜா கிட்ட கேட்பாரு. கேட்டான்னா ராஜா வந்து என்ன பண்றாரு, தன்னுடைய பெண்ணே சொல்லி அனுப்புனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்ப்பாங்க, கட்டிலுக்கு கீழே இருக்கும். சரி, நம்ம பெண்ணு ஆசைப்பட்டதை நம்ம நிறைவேற்றிடுவோம்னுட்டு அதை எடுத்து இவருக்கு கொடுத்துருவாரு. அதை எடுத்துக்கிட்டு வந்து இவர் மறுபடியும் வந்து என்ன பண்ணுவாரு, இறை கைங்கரியங்கள்ல ஈடுபடுவாரு. அது எவ்வளவு காலத்துக்கு வருமோ அந்த காலம் வரையிலும் அவர் அமைதியா இருப்பாரு.
அது கையில இருக்கிறதெல்லாம் கரைஞ்ச உடனே மறுபடியும் என்ன செய்வாரு, மறுபடியும் அந்த இளவரசி மேல இருக்க நகையை போய் எடுத்துடலாம் அப்படின்ட்டு அவருக்கு மறுபடியும் மனசுல வந்துடும் எண்ணம். உடனே அங்க போவாரு. அது மறுபடியும் எடுக்க போனோம்னா இளவரசிக்கு கோபம் வந்துடும். அது செத்து போய் பல நாள் ஆனாலுமே அதுக்கு வந்து கோபம் வந்து என்ன செய்யுது, சாபம் கொடுக்குது இவருக்கு. என்ன பண்ணுது, நீ வந்து அடுத்த ஜென்மத்துல ஒரு ஒழுக்கங்கட்ட வாழ்க்கையை வாழ்வ அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துருது. அதனால அவர் என்ன பண்றாரு, அந்த காலத்துல இறந்த பிறகு அது சபிச்சபடியே மறுபிறவி எடுக்கிறாரு. வில்வமங்கல டாக்கூருங்கிற பேர்ல வராரு. ஒரு சிறந்த ஒரு பிராமண ஃபேமிலியில வராரு. வசதி உள்ள குடும்பம் எல்லாம் இருக்குது. ஆனா அவருடைய செயல் எப்படி இருக்கு, அந்த சாபத்தினால ஒரு ஒழுக்கங்கட்ட வாழ்க்கை தான். சிந்தாமணி அப்படிங்கிற ஒரு வேசியோட தொடர்புல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. ஆனா இவருக்கு வந்து ஒரு என்ன செய்யலாம், இவருக்கு தம்பூரா மீட்டி பாடுறதுக்கான ஒரு ஞானம் இருக்கு. அந்த சிந்தாமணிக்கும் அந்த இசை ஞானம் இருக்கு. இதனால இவங்க 2 பேரும் என்ன செய்யறாங்க, இவர் போய் அவங்க வீட்டுல பாடுவாரு, அவங்க ஆடுவாங்க. இப்படியே அவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு எப்போதும் இருந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல அந்த சிந்தாமணி என்ன செய்யறாங்க, இவருடைய முன்ஜென்ம வினையினால அவங்களுக்கு ஒரு ஞானம் வருது. ஒரு சிறந்த பக்தரா இருக்கிறாரே, அவருடைய இவரு அந்த நிலையிலும் பக்தரா தான் இருப்பாரு. இருந்தாலும் இந்த வாழ்க்கையை மட்டும் கேடுகட்ட வாழ்க்கையை ஒன்று வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. அதனால அவங்க என்ன செய்யறாங்க, இதை விட அந்த நம்ம இறைவன் மேலேயே நம்ம திரும்பிடுவோம் அப்படின்னு அவங்க திருத்திடுறாங்க. திருந்தி பக்தையா மாதிரி அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து கொஞ்ச நாள் போகாம இருக்கிறாரு. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம இருந்து இறந்து போயிடுறாரு. அப்போ சிரார்த்தம் பண்ணிட்டு அவர் என்ன பண்றாரு, அன்னைக்கே சிந்தாமணியை நினைச்சிட்டு அவங்க வீட்டுக்கு போகணும்னு கிளம்புறாரு. அப்போ வந்து ராத்திரி நேரம் மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. அந்த நேரத்துல சிந்தாமணியை நினைச்சிட்டு இவர் கிளம்புறாரு. அங்க ஆத்துல தண்ணி கரபுரண்டு ஓடுது, வெள்ளம். அப்போ வந்து ஒரு படகோட்டியை கூப்பிட்டு என்ன அக்கறையில கொண்டு விடுன்னு, நான் உனக்கு எவ்வளவு வேணா பணம் தரேன் அப்படிங்கிறாரு. நீ பணம் கொடுத்துருவே, அதை அனுபவிக்க நான் உயிரோட இருக்க மாட்டேன், நான் கொண்டு போய் விட மாட்டேன்னு சொல்லி அவன் மறுத்துடுறான். சரி நீ போகலன்னா சரி நானே போய்க்கிறேன்னு தொப்புன்னு குதிச்சிருவாரு ஆத்துல. குதிச்சு அக்கறைக்கு போறதுக்கு கஷ்டப்பட்டு நீந்திக்கிட்டு இருப்பாரு. கையில ஒரு மரக்கட்டை மாதிரி ஒண்ணு கிடைக்கும், அதை பிடிச்சிக்கிட்டு நீந்தி அக்கறைக்கு போவாரு. அங்க போய் பார்த்தாதான் அது என்னன்னு பார்த்தா அது ஒரு இறந்து போன ஒரு பிணம். அதை பிடிச்சிட்டு அவர் அந்த கரைக்கு போயிடுவாரு. சரி ஏன்னா ராத்திரில இருட்டுல ஒன்றும் தெரியல அவரு. அந்த பக்கம் போனோம்னா சிந்தாமணியோட வீட்டுக்கு போவாரு. அது பூட்டி இருக்கும். வெளிப்பக்கமா கதவை தட்டி தட்டி பார்ப்பாரு, திறக்கல. சரி எப்படியாச்சும் நம்ம ஏறி குதிச்சிடலாம் கூரை வழியா அப்படின்ட்டு ஒரு ஏதாச்சும் ஏறுறதுக்கு ஏதாவது வழி வேணுமேனு அங்க பார்த்தா ஒரு கயிறு மாதிரி ஒண்ணு தொங்கும். அந்த கயிறை பிடிச்சிட்டு ஏறி போய் அந்த உள்ள குதிச்ச பிறகுதான் தெரியும் அது ஒரு பாம்புன்னு. அப்படி பாம்பை பிடிச்சிட்டு இறங்குவாரு. இறங்கி போனோன்னா சிந்தாமணி வந்து பார்ப்பாங்க, இப்ப எதுக்கு இந்த இருட்டுல இந்த மழையில எதுக்காக வந்தீங்க அப்படின்னு அவங்க கேட்பாங்க. கேட்டோன்னே இல்லை நான் எதுக்காக வருவேன், உன் மேல உள்ள பிரியத்துலதான் வந்தேன் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது, நீ வந்து இப்ப இந்த ஆத்துல போய் ஒரு பொணத்தை பிடிச்சிட்டு வந்திருக்குவீங்க, ஒரு பாம்பை பிடிச்சிட்டு வந்தேங்கிறீங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கொற்ற மழையில இருட்டுல என்ன தேடி இவ்வளவு முயற்சி எடுத்து வந்ததுக்கு இந்த முயற்சியெல்லாம் பகவான் மேல கீர்த்தன் பண்ணி அவரை அடையணும் அப்படிங்கிற வழியில நீங்க அவங்களை திருப்பினீங்கன்னா ரொம்ப ஈஸியா வந்து கோலோகத்துக்கு போயிடலாமே, ஏன் இப்படி வந்து உங்க வாழ்க்கையை வீணடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னா அவங்களுக்கு ஞானம் வந்துடும். அவருக்கு ஞானம் வந்து என்ன செய்றாரு, அந்த நிமிஷமே அவங்க வீட்டை விட்டு வெளியேறி தன்னுடைய வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு கைவிட்டுட்டு பிருந்தாவனம் நோக்கி போயிடுவாரு. அங்க போய் பகவான் மேல பக்தியோட ஈடுபட்டுக்கிட்டு அவர் மேல கீர்த்தனம் எல்லாம் பாடிக்கிட்டு இருப்பாரு. அங்க ஒரு அந்தன பெண்மணி வந்து என்ன பண்றாங்க, ஒரு நாள் இவங்களுக்கு சாப்பாடு போடுவாரு. அந்தன பெண்மணி சாப்பாடு போடும் பொழுது இவருக்கு சிந்தாமணியோட ஞாபகம் வந்துடும். அப்போ வந்து என்ன பண்றாங்க, மறுபடியும் அந்த ஆசை வந்துட்டு அப்படின்னா அவங்க மனைவி அவங்களும் வந்து என்ன இவர் ஏன் தப்பான கண்ணோட்டத்துல நம்மளை பாக்குறாரு அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி நினைச்சேன்னா அப்ப அவரே தன்னுடைய குற்றத்தை அவர் உணர்ந்துருவாரு. நம்ம தவறான கண்ணோட்டத்துல பார்த்துட்டோம். உடனே என்ன செய்வாரு, அந்த அம்மாட்ட வந்து அவர் தலையில வந்து கொண்டை வச்சிருக்காங்களா, அந்த கொண்டையில இருக்க அந்த கொண்டை ஊசியை கொடுங்கம்மா அப்படின்னு கேட்பாரு. கேட்டோன்னா அதை வாங்கி 2 கண்ணையும் அவர் என்ன பண்ணுவாரு, அந்த கொண்டை ஊசியால குத்தி கொட்டையாக்கிக்குவாரு, கண்ணை குருடாக்கிக்குவாரு, கண்ணுல இருந்து ரத்தம் ஒழியும். அப்போ வந்து என்ன பண்றாரு, அவங்க எல்லாம் துடிச்சு போவாங்க இந்த மாதிரி பண்ணிட்டாரேன்னு. ஆனா அவர் சொல்றாரு, நான் என்னோட இந்த கண்ணு இருக்கிறதுனால இந்த புலனால தானே நான் வந்து உன்னை தப்பா பார்த்தேன், இந்த கண்களே தேவையில்லை, நம்ம இறைவனை கும்பிடுறதுக்கு இந்த புலன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, கண்ணு பொட்டையாவே இருந்துகிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது பகவான் கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அவருக்கு உதவி செய்யறதுக்காக அவருக்கு தினம் வந்து சாப்பாடெல்லாம் கொடுப்பாராம்.
இந்த மாதிரி பாருங்க, அவர் பாடுறாரு, இவர் எதுக்கு உட்காந்து ரசிக்கிறாரு. இப்படி அவருடைய பில்வமங்கல டாகூர் வந்து தன்னுடைய வாழ்க்கைய வந்து பக்தியில வந்து திருப்பிட்டாரு அப்படிங்கிறது இந்த பக்தருக்கான ஒரு கதையா இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. யாராச்சும் பலஸ்ருதி சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரபு. லைன்ல ஒரு செகண்ட். ஓம் தத்சிதி ஸ்ரீ பகவத்கீதாசு உபனிஷத்து பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே பக்தி யோகோ நாம துவாதயோசாத்தியாய. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம ஹரே ராம கிருஷ்ணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், தேங்க்யூ ஸோ மச். யாருக்காச்சும் ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். பக்தி யோகத்தை முடிச்சுட்டோம் நம்ம. மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. சாதனா பக்தி பத்தி சொன்னீங்க இல்லையா? அந்த சாதனா பக்தி அப்படின்னா என்ன அப்படின்றது கொஞ்சம் சொல்லுங்களேன். அது வந்து மாதாஜி, சாதனா அப்படின்னா சாதனை, அதாவது நம்ம ரெகுலரா நம்ம செய்யக்கூடிய விதிகள், ஒழுங்கு விதிகள், ஒழுக்க விதிகள் சொல்லுவாங்க. அதாவது நம்ம காலையில வந்து 4 மணிக்கு எழுந்திரிக்கிறோம், குளிக்கிறோம், வந்து நம்மளை வந்து ஃப்ரெஷ்ஷப் பண்ணிக்கிறோம் இல்லையா? நம்ம பல்ல வளர்க்குறோம், நம்ம குளிச்சு நம்ம உடலை சுத்தப்படுத்திக்கிறோம். அப்புறம் நம்ம உள்ளத்தை தூய்மைப்படுறதுக்கு என்ன செய்வோம்? கோயில்ல டெம்பிள் நடக்கிற மங்கள ஆரத்தி பார்க்கறது, அப்புறம் வந்து நம்ம வீட்டில் இருக்க விக்கிரகங்களை நம்ம வந்து பூஜை பண்றது, கோயிலுக்கு போறது, பகவத்கீதை பாகவதம் போன்றதெல்லாம் படிக்கிறது, ஜபம் பண்றது, பிரசாதம் வந்து சாமிக்கு நைவேத்தியம் பண்ணி படைக்கிறது, அதை நம்ம சாப்பிடுறது, இது எல்லாமே ரெகுலரா நம்ம செஞ்சோம்னா அது வந்து சாதனா பக்தி அப்படின்னு சொல்லப்படுது மாதாஜி. நன்றி மாதாஜி. நன்றி பிரபு. ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? கேட்க வேண்டியது இருக்குதா? கிளியரா எல்லாருக்கும்? இன்னைக்கு கிளாஸ் ரொம்ப அருமையா போச்சு மாதாஜி. என்ன பக்தி யோகம் மாதாஜி. ரொம்ப அருமையா இருந்தது, இன்னைக்கும் ரொம்ப அருமையா இருந்தது. பகவானை பத்தி படிக்கிறது நீங்க பாத்தீங்கன்னா பக்தி யோகம் அந்த 6 சாப்டருமே அருமையா போகும். ஏன்னா எல்லாமே பகவானை பத்தி பேசுற விஷயங்கள். அதனாலதான் வந்து என்ன செய்யுதுன்னா நமக்கு வந்து மன மகிழ்ச்சியை உண்டாக்கும். பக்தர்களை படிக்கிறது, பகவானை பத்தி படிக்கிறது, இது எல்லாமே நமக்கு வந்து என்ன கொடுக்கும்னா இன்பத்தை கொடுக்கும் நமக்கு மனசுல. அதனாலதான் அது நல்லா ஸ்வீட்டா இருக்கும். வேற யாருக்காவது ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்குதா? யூடியூப்ல 2-3 கிளாஸ் பார்த்தேன் மாதாஜி. நம்ம அதே மாதிரி 53 பேட்ச் 1ன்னு போட்டு வேற இது பார்த்தேன். பட் இந்த அளவுக்கு அந்த கிளாஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. சோ ஐ எம் சோ ஹாப்பி. அது காரணம் என்ன தெரியுமா மாதாஜி? நேரடியா கேட்கறதுக்கும் யூடியூப்ல கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு மாதாஜி. இல்ல, அவங்க ரெக்கார்டட் போட்டாலும் இது மாதிரி தானே மாதாஜி இருக்கும். இப்ப நம்ம பேசுற எப்படி கான்வர்சேஷன் இருக்கும் இதே மாதிரி தானே அங்கேயும் இருக்கும். பட் அது வந்து அவங்க படிச்சுட்டு அப்படியே அடுத்ததுக்கு போயிடுறாங்க. நீங்க நிறைய உள்கதைகள் நிறைய சொல்றீங்க, நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறீங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. பட் அவங்க அடுத்துக்குள்ள போயிடுறாங்க. சோ பெருமாள் வந்து எங்களை எல்லாம் கரெக்டான பிளேஸுக்கு கொண்டு வந்துட்டாருன்றத அன்னைக்கு லலிதா மாதாஜி சொன்னாங்க. நீங்களா அருமையான இடத்துக்கு வந்திருக்கேன்னு. அவங்க சொன்ன புரியல, பட் நான் ஒரு இடத்த பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் ஓகே நம்ம நல்ல இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கறது புரிஞ்சுக்கிட்டேன். நன்றி மாதாஜி. மாதாஜி ஹரிபோல். ஹரிபோல் மாதாஜி. மாதாஜி வானமுட்டி ஸ்ரீ வானமுட்டி பெருமாள் கோயில், கோழிக்குத்து மயிலாடுதுறை. கோழிக்குத்தி அதாவது ஒரு 5 கிலோமீட்டர் மயிலாடுதுறையில இருந்து குத்தாரம் போற வழியில இருக்கு. ஆமா ஆமா சொல்லிருக்காங்க யாரோ.
போனது இல்ல. மாதாஜி நாலேஜபிள் இல்ல, உங்களோட டிவோட்டிஸ் அது போல நாலேஜபிளா இருக்கா பாருங்க. இன்டராக்ஷன் அப்படித்தானே இருக்கும் இல்லையா? கண்டிப்பா நீங்க அப்படி அட்ராக்ட் பண்றீங்க பாருங்க. டிவோட்டிஸ் அவ்வளவு அவங்க என்னோடவே நாலேஜ் மாதாஜி, இன்னைக்கு நான் உங்களை பார்த்தேன் மாதாஜி, நேத்து நைட்டு பார்த்தேன். ஜஸ்ட் நான் யூடியூப் பார்த்துன்னு வரும்போது நீங்க பாகவதம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். நீங்க தான் அப்படின்றது எனக்கு தெரியல. இந்த குரல் மட்டும் நமக்கு ஃபெமிலியரா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். அப்போ உங்களை திருமுகத்தை என்னால பார்க்க முடிஞ்சது. பாகவதம் நான் யாருக்கும் சொல்லி கொடுக்கலையே மாதாஜி. அது என்னதுன்னு தெரியல. ஒரு 7:38 போல இருந்தது. ரொம்ப அருமையா இருந்தது இந்த கிளாஸ். அந்த இடத்த விட்டே நகர முடியல. பட் என் பையனுக்கு இந்த போன் கொடுக்கணும், ஆன்லைன் கிளாஸ் ஆரம்பிச்சிருவா, அதனால கொடுக்கறதுக்கு வேற வழி இல்லாம கொடுத்துட்டேன். இப்படிதான் இருக்கும் இனிமே, பாதையே இந்த மாதிரிதான் இருக்கும். எந்த கிளாஸ் விடுறது எந்த கிளாஸ் படிக்கிறதுன்னு தெரியாம இருக்கும். அதெல்லாம் நாங்க படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், இன்னும் சொல்லி கொடுக்கலாம் போகல. கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. அதனால இப்ப அடுத்தது இல்ல, இப்ப இது சேவா ஃபார்ம் போட்டிருக்கோம். யாருக்கெல்லாம் சேவை பண்ணணும்னு ஆசை